மக்கள் சக்தி பொதுமக்கள் தொடர்பாளர் காரியாலய திறப்பு விழா வைபவ ரீதியாக இடம்பெற இருக்கிறது. ஊழலற்ற ஆட்சியில் சிறப்பானதொரு காரியாலயம் இன்றைய தினம் வடமராட்சி மண்ணிலே திறப்பு விழாவாக வைபவ ரீதியாக இடம்பெற இருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதிகளாக எங்களுடைய போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்களும் வருகை தர இருக்கிறார். அதே போன்று சிறப்புக்குரிய கௌரவ அதிதியாக கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் கௌரவ சாமலிங்கம் சந்திரசேகர் அவர்களும் இன்றைய தினம் வருகை தர இருக்கிறார். அதைத் தொடர்ந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரன் ரஜீவன் அவர்களும் அதே போல பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஸ்ரீ பவானந்தராஜா அவர்களும் இன்றைய தினம் பிரதம அதிதிகளாக வடமராட்சி தேசிய மக்கள் சக்தியினுடைய திறப்பு காரியாலயம் இன்று வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட இருக்கிறது. மக்கள் நலன் சார்ந்த விடயங்களும் ஊழலற்ற நாட்டை வளமோடு கட்டி எழுப்புவோம் என்ற ஒரு துணி பொருளோடு எனது காரியாலயம் இன்றைய தினம் கட்சியின் ஆதரவாளர்கள் மற்றும் இளைஞர்கள் மற்றும் தொண்டர்கள் சிறப்பிக்கின்ற ஒரு விழாவாக இன்றைய காரியாலய திறப்பு விழா அமைய இருக்கின்றது. எனவே அனைவரும் வெளியதாருங்கள், நிகழ்வினை இன்முகத்தோடு வரவேற்போம். மக்களின் துயர் துடைத்து தேசத்தின் ஊழலற்ற ஒரு அரசை நிறுவி நமது மக்களுக்காக தேசத்தின் உன்னதமான சேவைக்காக இன்று பருத்தித்துறை வடமராட்சி தேசிய மக்கள் சக்தியினுடைய காரியாலயம் வைபவ ரீதியாக இன்னும் சற்று நிமிடத்திலே பிரமுகர்கள் வருகையோடு ஆரம்பமாக இருக்கிறது. இன்னும் சற்று நிமிடத்திலே இந்த திறப்பு காரியாலயத்தை திறந்து வைப்பதற்காக மக்கள் பிரதிநிதிகள் இன்றைய தினம் வருகை தர இருக்கிறார்கள் என்ற அந்த செய்தியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சற்று நிமிடத்திலே வைபவ ரீதியான திறப்பு விழா ஆரம்பமாக இருக்கிறது. அவர்களை வரவேற்பதற்காக வைபவ ரீதியான திறப்பு விழா ஆரம்பமாக இருக்கிறது என்பதை அறிவிக்கிறோம். எனவே அனைவரும் இன்னும் சற்று நிமிடத்தில் இந்த இடத்திற்கு என்னுடைய பிரதம அதிதிகள் வருகை தர இருக்கிறார்கள் என்ற மகிழ்வான செய்தியை உங்களுக்கு நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த வடமராட்சி மண்ணில் தனித்துவமாக எங்கள் கோரிக்கைகளுடைய இந்த காரியாலயத்தை கொண்டு வந்து கொடுத்தால் அதற்கான ஒரு தீர்வு எங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு அசையாத நம்பிக்கையோடு இன்று வைபவ ரீதியாக இந்த காரியாலயம் திறந்து வைக்கப்பட இருக்கிறது. மக்களோடு மக்களாக உண்மைக்கும் நீதிக்கும் ஊழலற்ற ஒரு அரசாக எனவே அனுர குமார திசநாயக்க அவர்களுடைய வெளிப்படுத்தல் நெறிப்படுத்தல் இரண்டும் மக்கள் மத்தியில் ஒரு நிலையாக எங்கள் மண்ணிலே நமது மக்களுக்காக தோளோடு தோளிக்கின்ற மக்கள் சக்தி பொதுமக்கள் தொடர்பாடல் காரியாலயம் இப்போது எங்களுடைய பிரமுகர்கள் நெல்லியடி மாநகரில் அருகிலே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று நிமிடத்தில் இந்த இடத்திலே வைபவ ரீதியான திறப்பு விழா இடம்பெற இருக்கிறது. மக்களுக்காக நாம், மக்கள் என்றும் எம்மோடு, மக்கள் தேசிய மக்கள் சக்தி. எனவே மக்களின் மாபெரும் பலத்தோடு ஆட்சி பீடத்தில் ஏறிய எங்கள் தலைவர் அனுரகுமார் அவர்களுடைய வழிகாட்டலில் என்று பருத்தித்துறை வடமராட்சி தேசிய மக்கள் பொதுமக்கள் தொடர்பான காரியாலயத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள். சிறப்பு பிரமுகர்கள் துசிகா ரகுவரன் அவர்கள் இப்போது போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் கௌரவ பிமல் ரத்நாயக் அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகிற நிகழ்வு. அதனைத் தொடர்ந்து சிரேஷ்ட உறுப்பினர் சண்முகநாத கிருஷ்ணராஜா அவர்கள் இப்போது பொன்னாடை போற்றி எங்களுடைய கௌரவ விமல் ரத்நாயக் அவர்களுக்கு கௌரவப்படுத்த இருக்கிறார்கள். எங்களுடைய சிரேஷ்ட உறுப்பினர் தேசிய மக்கள் சக்திக்காக தோளோடு தோளிப்பவர் தோழர் சிறப்புக்குரிய சண்முகம் கிருஷ்ணராஜ் அவர்கள் இப்போது கௌரவப்படுத்துகிறார்கள் பொன்னாடை. எங்கே எங்களுடைய கரகோஷம் உண்மையிலே தேசிய மக்கள் சக்தி வலுப்பெற்று இருக்கிறது. எங்களுடைய அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு அடுத்ததாக எங்களுடைய கடல் வளங்கள் அமைச்சர்
சிறப்புக்குரிய கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுக்கு மாலை அணிவிப்பதற்காக சின்னராசா உதயகுமார் எங்களுடைய சந்திரசேகர் அவர்களுடைய பணி எல்லையில்லாதது. அந்த காலத்திலே கூட தேசிய மக்கள் சக்திக்காக எழுச்சியாக எங்களுடன் சிறப்பித்து எங்களை வழிகாட்டியவர். எனவே அவரை இப்போது மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகின்ற எங்களுடைய சந்திரசேகர் அவர்களுக்கு இப்போது அதே போல பருத்தித்துறை முனி கடற்தொழில் கூட்டுறவு சங்க தலைவர் அவர்கள் சிறப்பான பாராளுமன்ற உறுப்பினர் கருணநாதன் இளங்குமரன் அவர்களுக்கு இப்போது சிறப்பான பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. சிறப்பான பருத்தித்துறை முனை கடற்தொழில் கூட்டுறவு சங்க தலைவர் கௌரவ தலைவர் நிமால் அவர்கள் மாலை அணிவித்து இப்போது பிரமுகர்கள் அழைத்து செல்லப்பட இருக்கிறார்கள். எனவே சிறப்பானதொரு நிகழ்விலே நாங்கள் எங்களுடைய பிரமுகர்களை அழைத்து செல்லுகின்ற நிகழ்வு இப்போது சம்பிரதாய பூர்வமாக இடம்பெறுகிறது. அப்புறம் உறுப்பினருமாகிய எங்களுடைய சந்திரகுமார் கணேசரூபன் அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து பொன்னாடை போட்டி இப்போது கௌரவப்படுத்தி இருக்கிறார்கள். அதே போல சிறப்புக்குரிய எங்களுடைய மத்திய சக்தி எழுச்சி பெற்றிருக்கிறது. எங்களுடைய மண்ணிலே ஊழலற்ற ஒரு அரசு, ஊழலற்ற அரசு, மக்களோடு மக்களாக தோள் கொடுக்கின்ற தேசியினுடைய அமைச்சர் இப்போது சிறப்புக்குரிய எங்களுடைய நிகழ்வுகள் முன் மண்டபத்திலே இடம்பெற இருக்கிறது. சரி ஓ ரெடி சரியா சரி வாங்க வாங்க போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் கௌரவத்துக்குரிய இவர் அவர்களோடு இணைந்து தேசிய மக்கள் சக்தியை இந்த மண்ணில் பல்புற செய்து வருகிற பெருமைக்குரியவர். இந்த மண்ணில் தோழர் கௌரவத்துக்குரிய கடற்தொழில் மற்றும் கடற்கடல் அமைச்சர் விளக்கினை ஏற்றியவருக்கு நடைபெற்றது. கௌரவத்துக்குரிய விமல் ரத்னநாயக் அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றுவதற்கு அன்போடு அழைத்திருக்கிறோம். மங்கள விளக்கினை ஏற்றிய கௌரவத்துக்குரிய விமல் ரத்னலிங்கம் சந்திரசேகர் அவர்களும் மங்கள விளக்கினை ஏற்றி வைத்திருக்கிறார். அடுத்ததாக கௌரவத்துக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய கவானந்தராஜ் அவர்களை இப்போது மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக அன்போடு அழைத்திருக்கிறோம். அவர்களுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள். அடுத்ததாக கருணநாதன் இளங்குமரன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர். எனவே அவர்களையும் மங்கள விளக்கினை ஏற்றுவதற்கு அன்போடு அழைத்திருக்கின்றோம். அவர்களுக்கும் எங்களுடைய சிறப்பான நன்றிகள். அதே போல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்களையும் மங்கள விளக்கினை ஏற்றி வைத்திருக்கிறார். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். அடுத்ததாக
எங்களுடைய வடமராட்சி இந்த அமைப்பினுடைய தலைவராக, தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைப்பாளருடைய தலைவராக இருக்கக்கூடிய பெருமதிப்புக்குரிய எங்களுடைய சந்திரகுமார் கணேசரோவன் அவர்களை மங்கள விளக்கினை ஏற்றுவதற்காக அழைக்கிறோம். அடுத்ததாக கபிலன் அவர்களை அன்போடு மங்கள விளக்கினை ஏற்றும் முகமாக கௌரவத்துக்குரிய எங்கள் தேசிய மக்கள் சக்தியோடு சேர்ந்து பயணிக்கின்ற எங்களுடைய அன்புக்குரிய கௌரவத்துக்குரிய கபிலன் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். கவிதா அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். இந்த மங்கள விளக்கினை ஏற்றும் முகமாக மங்கள விளக்கினை ஏற்றிய பிரமுகர்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள். ஏனைய பிரமுகர்களை நாங்கள் கௌரவப்படுத்த வேண்டிய தார்மீக பொறுப்பு இருக்கிறது. அவர்கள் கௌரவப்படுத்த பொன்னாடை இளைஞர் எங்களுடைய கரகோஷங்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த மாலை அணிவித்து கௌரவப்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக பொன்னாடை போட்டி இப்போது கௌரவப்படுத்துகிற நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. பருத்தித்துறை கொட்டடி நகர கடற்தொழிலாளர்கள் சங்க தலைவராக இருக்கக்கூடிய சிவஜோதி மற்றும் உபதலைவர் நாகராஜன் அவர்களினாலே இப்போது சிறப்பாக இருவரும் இணைந்து அவரை கௌரவப்படுத்த இருக்கிறார்கள். எனவே அன்போடு நேரத்தை கருத்திலே கொண்டு பெருகதருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்போது சிறப்பாக இருக்கக்கூடிய யாழ் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய வகையிலே இருக்கக்கூடிய எங்களுடைய கௌரவத்துக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்களை இப்போது கௌரவப்படுத்தப்படுகிறது. எங்கே கூடிய கரகோஷங்கள் அவர்களினாலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா அவர்கள் இப்போது மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்த இருக்கிறார்கள். எங்கே எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவாளர்களுடைய கரகோஷம் சிறப்பாக அவரை கௌரவப்படுத்துகின்ற நிகழ்வு இடம்பெறுகிறது. அதேபோல பாராளுமன்ற உறுப்பினருக்கு இப்போது கௌரவமாக பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறார். பலதரப்பட்ட பணிகளை செய்து இந்த தேசிய மக்கள் சக்தியோடு எத்தனையோ எதிர்கள் விலைகள் வந்தாலும் சவாலாக ஏற்று எங்களுக்காக குரல் கொடுத்தவர் எங்களுடைய கௌரவத்திற்குரிய கபிலன் அவர்களுக்கு இப்போது சிறப்பான பொன்னாடை அதே போல மலர் மாலை அணிவித்து இப்போது கௌரவப்படுத்துகிற நிகழ்வு மலர் மாலை அணிவித்து அவரை கௌரவப்படுத்துகிற நிகழ்வு இடம்பெறுகிறது. எங்கே ஒரு தேசிய மக்கள் சக்தி உங்களுடைய கரகோஷம் தேவை இல்லையா? எல்லோரும் சேர்ந்து அத்தனை பேரையும் நாங்கள் கௌரவத்தோடு வரவேற்புரை செய்ய வேண்டிய தார்மீக பொறுப்பு இருக்கிறது. அந்த வகையிலே சண்முகம் கிருஷ்ணராஜா அவர்களை அன்போடு அழைத்திருக்கிறோம் வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக. வீரம் நிறைந்த புலவர் பூத்த பருத்தித்துறை தேசிய மக்கள் சக்தி மக்கள் தொடர்பாளர் அலுவலகம் திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் போக்குவரத்து நெடுஞ்சாலை துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு கௌரவ விமல் ரத்நாயக்க அவர்களே, கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சு கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரம் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கருணாநாதன் இளங்குமரன் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஸ்ரீ பவானந்தராஜா அவர்களே மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் இளைஞரணி தலைவர் கபிலன் அவர்களே மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர்களே, மக்கள் பிரதிநிதிகளே, ஆதரவாளர்களே, உங்கள் அனைவரையும் இந்த இனிய நாள் தருணத்திலே வருக வருக என நான் வரவேற்கிறேன். நன்றி. அடுத்ததாக இந்த இடத்திலே தேசிய மக்கள் சக்தி ஒருமித்திருக்கிறோம். ஊழலற்ற நம் தேசத்தை கட்டியெழுப்பிய மதிப்புக்குரிய தோழர் அருள குமார திசநாயக் அவர்களை நாங்கள் நினைத்துக் கொள்கிறோம். மக்களுக்காக மக்கள் பலவென்ற ஒரு தொனிப்பொருளை எங்களுக்கு விதித்தவர். எனவே அது பாறையில் படாமல் பயிர் நிலத்திலே விழுந்தமையினாலே தான் இத்தனை மக்கள் கூட்டம் தேசிய மக்கள் சக்தியோடு கணக்குவித்திருக்கிறார்கள். எனவே அந்த வகையிலே தொடர்ந்தும் இந்த திறப்பு விழாவிலே சிறப்பிக்க இருக்கின்றவர் யாழ் பல்கலைக்கழகத்திலே சிறப்பானதொரு அறிவியலிலும் ஆற்றலிலும் துடிப்பிலும் எங்கள் பெருமையை தேடிக் கொடுத்த ஒரு பெருமைக்குரியவர். எது வந்தாலும் சளைக்காமல் ஒரு புன்சிரிப்போடு எல்லோரோடும் சேர்ந்து பயணிக்கக்கூடியவர். இப்போது கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள், புலம்பெயர்ந்த நாட்டிலே சென்று பல சேவைகளை செய்து மீண்டும் இந்த மண்ணுக்கு வருகை தந்திருக்கிற எங்களுடைய அன்புக்குரிய கௌரவத்துக்குரிய கபிலன் அண்ணா அவர்களுடைய
பேச்சு இப்போது இடம்பெற இருக்கிறது. எனவே அனைவரும் அமைதியாக இருந்து நாமும் தேசிய மக்கள் சக்தியோடு கரம் கொடுப்போம். ஓகே ஓகே இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களே மற்றும் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், விமான போக்குவரத்து, சிவில் விமான போக்குவரத்து அமைச்சினுடைய அமைச்சர் விமல் ரத்நாயக் அவர்களே மற்றும் எங்களுடைய யாழ் மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைப்பாளர்களே, குறிப்பாக வடமராட்சி மண்ணினுடைய அமைப்பாளர்களே, அதனையும் தாண்டி இன்று இங்கு கூடியிருக்கின்ற எமது அருமை தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இன்றைய வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் இலங்கையினுடைய வடக்கிலே எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த காரியாலயத்தை ஆரம்பித்து வைக்கின்ற இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்றோம். இலங்கையை பொறுத்தவரையில் வடக்கு மாகாணம் என்பது விசேடமானது. வடக்கு மாகாணத்தின் வடக்கில் இருக்கின்ற யாழ்ப்பாணம் அதனிலும் விசேடமானது. அந்த யாழ்ப்பாணத்திலும் பல்வேறு காரணங்களினால் வடக்கிலே அமைந்திருக்கின்ற எங்களுடைய வடமராட்சி விசேடமானது. குறிப்பாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் கணிதம், விஞ்ஞானம் துறைகளிலே பல்வேறு வகையான ஆற்றலாளர்களை இந்த நாட்டுக்கு தந்திருக்கக்கூடியது இந்த வடமராட்சி மண். குறிப்பாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் இலங்கையினுடைய பொறியியல் துறையிலே கிட்டத்தட்ட ஒரு தூணினூடாக ஒரு பாலத்தினை கட்டி அமைத்திருக்கக்கூடிய பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய அந்த பாலத்தை கட்டுவித்த, அக்பர் பாலத்தை கட்டுவித்த பேராசிரியர் துரைராஜா பிறந்த மண் இந்த மண். அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் என்று பார்க்கின்ற பொழுது பல்வேறு வகையான கணிதவியல், பௌதிகவியல், இரசாயனவியல் மற்றும் முகாமைத்துவம் சார்ந்த விரிவுரையாளர்களை உருவாக்கி கொடுத்திருக்கின்றது இந்த மண். இதனை தாண்டி எங்களினுடைய வாழ்வாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது மீன்பிடி என்று சொல்லி பார்ப்போமாக இருந்தால் திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என்பதற்கு இணங்க மீன் மட்டுமல்லாது கடல்சார் வர்த்தக துறையிலும் ஒரு காலத்தில் மிகவும் கொடிகட்டி பறந்திருந்தது இந்த வடமராட்சி மண். இலங்கையினுடைய சுங்கமானது அனைத்து பகுதிகளிலும் இருப்பது கிடையாது. குறிப்பாக கொழும்பில் இருக்கும், அதனை தாண்டி காலியில் இருக்கின்றது. ஆனால் காலியில் அமைவதற்கு முன்னதாகவே ஒரு சுங்க திணைக்களத்தினை எங்களுடைய கடல்சார் வர்த்தகத்திற்காக கொண்டிருந்தது எங்களுடைய வடமராட்சி மண். அதையும் தாண்டி விவசாயம் என்று பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், எங்கள் நாட்டினுடைய மிக பாரிய பொருளாதாரத்துக்கு இன்றைய காலத்தில் தடை செய்யப்பட்டிருந்தாலும் கூட ஒரு காலத்தில் புகையிலையினை உற்பத்தி செய்து கொடுத்திருந்த, குறிப்பாக அந்த புகையிலையினுடைய கன்றினை உற்பத்தி செய்து கொடுத்திருந்த பொலிகட்டி போன்ற பிரதேசங்களுக்கு பெருமை வாய்ந்தது எங்களுடைய இந்த வடமராட்சி மண். அதனை தாண்டி இந்த வல்லை பிரதேசத்தில் காணப்படக்கூடிய இந்த தொண்டமான் ஆற்று கரைகளிலே காணப்படக்கூடிய பிரதேசங்களில் நன்னீர் மற்றும் உவர்நீர் சார்ந்த மீன்பிடிகளின் ஊடாக எங்கள் நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியமைத்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரதேசத்தில் இன்றைய தினம் நாங்கள் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய வடமராட்சி கிளையினை ஆரம்பிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம் என்பதை காட்டிலும் பெருமை அடைந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த முயற்சியை இடையறாது மேற்கொண்ட எங்களுடைய அன்பு தோழர் ரூபன் அவர்களுக்கு முதலில் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து இந்த வடமராட்சி பிரதேசத்திலே இந்த வடமராட்சியினுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய தொண்டர்களையும் அனுசரணையாளர்களையும் இணைக்கின்ற வகையில் சாம் தோழர் அவர்கள், ஜனனி தோழி அவர்கள் இந்த பிரதேசங்களினுடைய பிராந்தியம் சார் பொறுப்பாளர்களாக இருக்கின்றார்கள். அவர்களின் கீழ் பல அல்லும் பகலும் உழைக்கின்ற எங்களுடைய தொண்டர்கள் இருக்கின்றார்கள். அதற்கு சான்று எங்களுடைய வடமராட்சியிலே இருக்கக்கூடிய 4 உள்ளூராட்சி சபைகளிலும் எங்களுக்கு கணிசமான ஆசனங்களை பெற்று இன்றைக்கு தீர்மானம் எடுப்பதற்கு பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு கட்சியாக நாங்கள் மாறி இருக்கின்றோம் என்றால் அதற்கு இந்த வடமராட்சி மண்ணில் இருக்கின்ற அத்தனை தொண்டர்களினுடைய பங்கு முக்கியமானது. ஆகவே ஒரு தேசிய மக்கள் சக்தி சார்பாக உங்கள் அவ்வளவு பேருடைய பணிக்காகவும் தலை சாய்த்து என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயம் ஒரு வேண்டுகோளையும் இங்கு முன்வைக்க விரும்புகின்றேன். எங்களுடைய நாடு பல்வேறு வகையான சவால்களுக்கு மத்தியில் மக்கள் மயப்படுத்தப்பட்ட, மக்களினால் ஆளப்படுகின்ற மக்களுக்கான ஒரு ஆட்சியை ஓராண்டு காலமாக மேற்கொண்டு வருகின்றது.
அந்த ஆட்சியின் கீழ் பல்வேறு வகையான செயற்திட்டங்கள் எங்களுடைய நாட்டிலே உருவாக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் மாணவர்கள் தொடக்கம், ஆசிரியர்கள் தொடக்கம், அரச நிர்வாகிகள் தொடக்கம், வைத்தியர்கள் தொடக்கம், விவசாயிகள் தொடக்கம், மீனவர்கள் தொடக்கம், இளைஞர்கள் தொடக்கம், ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களுக்காகவும் இந்த ஓராண்டு காலத்துக்குள் பல்வேறு வகையான திட்டங்களினை எங்களினுடைய நாட்டு அரசாங்கம் மேற்கொண்டு வருவது என்னை விட உங்களுக்கு அதிகமாக தெரியும். அதனுடைய ஒரு கட்டமாக இன்றைய தினம் இந்த வடமராட்சி பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சவாலாக இருக்கக்கூடிய சட்டவிரோதமான விடயங்களை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகளையும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிகவும் வலுவாக மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் எங்களுடைய பலம், எங்களுடைய பலம். எங்களுடைய வளங்கள் சுரண்டப்படுகின்ற பொழுது எங்களுடைய பலங்கள் இழக்கப்படும். அந்த பலம் இழப்பு என்பது என்னால் தொழில் செய்ய முடியும், ஆனால் என் பிள்ளையினால் தொழில் செய்ய முடியாத ஒரு நிலையை ஏற்படுத்திவிடும் என்கின்ற எங்களுடைய ஒரு அரசாங்கத்தின் மிக பாரிய நோக்கத்தை முன்னெடுக்கின்ற வகையில் இன்றைக்கு இந்த வடமராட்சி மண்ணிலே பல்வேறு வகையான செயற்திட்டங்களை எங்களுடைய அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் அந்த செயற்திட்டங்கள் ஒவ்வொன்றிலும் எங்களுடைய அன்பான தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒவ்வொருவருடைய பங்களிப்பையும் நாங்கள் வலுவாக எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். அதனையும் தாண்டி உங்களுக்கு தெரியும், கல்வியில் மிக பாரிய அடைவுகளை கொண்டிருக்கின்ற இந்த வடமராட்சி மண் 2026ஆம் ஆண்டு உருவாக்கப்பட இருக்கின்ற எங்கள் கல்வி சீர்திருத்தத்தினை முழுமையாக செயற்படுத்துவதற்கான அத்தனை ஒத்துழைப்புகளையும் தங்களினுடைய குடும்பம் சார்ந்து, தங்களினுடைய பாடசாலை சார்ந்து வழங்குவதன் ஊடாக மீளவும் எங்களினுடைய புதிய சீர்திருத்த கல்வியினுடைய வெற்றியை நிர்ணயிக்கின்ற ஒரு பிராந்தியமாக இந்த வடக்கு மாகாணம் இருக்க வேண்டும் என்பது எங்களினுடைய மிகப்பெரிய அவாவாக இருக்கின்றது. அந்த வகையிலே அன்பான மக்களே, உங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது, எங்களுடைய நாட்டில் இருந்து ஊழலை எதிர்ப்பதற்காகவும் சட்டவிரோதமான செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்காகவும் பல்வேறு வகையான செயற்பாடுகளை அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்றது. அதை தாண்டி பலரும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற விடயம், இந்த பிரதேசத்தில் ஒரு வருடத்தில் என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று காலை கூட நாங்கள் குறிகட்டு வானிலை இருக்கக்கூடிய அந்த இறங்குதுறையை நிர்மாணிப்பதற்கான அடிக்கல்லை நாட்டி வந்திருக்கின்றோம். நேற்றைய தினத்தில் இருந்து நாடு முழுவதிலும் வீட்டு திட்டம் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதில் யாழ்ப்பாணத்துக்கு 88 வீடுகள் தரப்பட்டது. எப்பொழுது தரப்பட்டது என்றால் மார்ச் மாதம் தரப்பட்டது. ஆனால் இன்றைய நாளில் 88 வீடுகளில் 80 வீடுகளை பூரணமாக பூர்த்தி செய்த ஒரு மாவட்டமாக யாழ்ப்பாணம் இருந்து கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் 1 வருடம், 2 வருடம், 3 வருடங்கள் ஆகியும் நிர்ணயித்து முடிக்கப்பட முடியாத அந்த வீடுகளை வெற்றிகரமாக நாங்கள் முடித்து நேற்றைய தினம் மருதங்கேணியிலும் அதற்கு முன்றைய தினம் பருத்தித்துறையிலும் வீடுகள் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. நாளைய தினம் எங்களுடைய கௌரவ அமைச்சரினால் கரவட்டியில் வீடுகள் கையளிக்கப்பட இருக்கின்றன. இவ்வாறான செயற்திட்டங்கள் எங்களுக்கு சொல்ல வருவது யாதெனில், எங்களுடைய தேசிய மக்கள் அரசாங்கமானது மும்முரமாக மக்களின் அபிவிருத்திக்காக தன்னை அர்ப்பணித்து இருக்கின்றது. இன்றைக்கு பாருங்கள், இத்தனை அமைச்சர்கள் எந்த விதமான ஆடம்பரமும் இல்லாமல், எந்த விதமான பாதுகாப்புகளும் இல்லாமல் மக்களோடு மக்களாக இருக்கின்ற இந்த நிலை மாறி இருக்கின்றது என்றால், இந்த நாட்டினுடைய குடிமக்களாக நாங்களும் அந்த அரசியல் கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய அத்தனை பங்களிப்புகளையும் அவர்களுக்கு வழங்க வேண்டும். ஆகவே இங்கு கூடியிருக்கின்ற இவ்வளவு பேரும் எங்கள் கிராமங்கள் தோறும், எங்கள் சமூகங்கள் தோறும் எங்களுடைய அரசினுடைய செயற்பாடுகளை கொண்டு சென்று எங்களுடைய ஆதரவாளர்களை அதிகரிப்பதன் வழியாக மக்களால், மக்களுக்காக, மக்களோடு இணைந்து செய்யப்படுகின்ற இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை அடுத்து வருகின்ற 20-25 வருடங்களுக்கு தொடர்ந்தும் எங்களுடைய கைகளில் வைத்திருக்க தங்களுடைய ஆதரவை வேண்டிக் கொண்டு, அதற்கு இன்று இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த காரியாலயமானது பாரிய அளவிலான பங்களிப்பினை வழங்கும். அதற்கு தங்கள் ஒவ்வொருவரினுடைய தொடர்ச்சியான அனுசரணையை வேண்டி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். இன்றைய இந்த நிகழ்வின் தலைவர் அவர்களே, இன்று யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கின்ற நம்முடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தினுடைய முக்கிய பிரமுகரும் போக்குவரத்து துறை அமைச்சருமான கௌரவ விமல் ரட்நாயக்கா அவர்களே, நம்முடைய வடமாகாணத்துக்கு விசேடமாக இருக்கின்ற அன்புக்குரிய அமைச்சர் சந்திரசேகர ஐயா அவர்களே, என்னுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர்கள் இளங்குவன் அவர்களே, டாக்டர் பவானந்தராய் அவர்களே, இந்த பிரதேசத்துடைய அமைப்பாளராக இருக்கின்ற ரூபன் அவர்களே, சாம் அவர்களே, இங்கே இருக்கின்ற உங்களுடைய பிரதேச உறுப்பினர்களே,
கட்சியுடைய தொண்டர்களே, சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் மதிய வணக்கம். நினைக்கிறேன் ஒரு அருமையான தருணத்திலே இந்த பருத்துறை பிரதேசத்திலே இந்த காரியாலயத்தை அமைப்பதிலே உண்மையிலேயே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இவ்வளவு மக்களை, இவ்வளவு ஆதரவாளர்களை பார்க்கின்ற பொழுது இந்த காலம் இந்த ஆபீஸ் இயங்காமல் இருப்பது உண்மையிலே கவலையாக இருக்கின்றது. இன்றைய தினத்திலிருந்து இந்த காரியாலயமானது முழுமையான செயல்பாடோடு இயங்கும் என்பதை நாங்கள் உறுதி கூறிக்கொண்டு நினைக்கிறேன் எங்களுடைய அரசாங்கம் இப்பொழுது மக்கள் மத்தியிலே பாரிய நம்பிக்கையை பெற்று எல்லோர் மத்தியிலும் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இந்த நாட்டிலே கனகாலமாக ஒரு மாற்றம் வராதா அல்லது இந்த ஏழை மக்கள் இந்த வாழ்க்கையில் ஒரு முடிவு வராதா என்று ஏங்கி அதுக்காகத்தான் இந்த மக்கள் எங்களுக்காக வாக்களித்திருந்தார்கள். அந்த வாக்களிப்பின் பிரகாரம் மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற நாங்கள் இந்த மக்களுக்கு நாங்கள் சொன்ன எதை சொன்னோமோ அதை செய்துவிட்டு தான் நாங்கள் செல்வோம். அன்றைக்கு கபிலத்தோடு சொன்னது போன்று 25 ஆண்டுகள் நாங்கள் இருப்போம் என்று சொல்வது தெரியாது. ஆனால் காலம் பூராவும் இந்த கட்சி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நாட்டிலே மக்களுக்கு நல்ல சேவைகளும் அனைவருக்கும் சமனான ஒரு வாய்ப்புகள் வழங்கப்படுகின்ற ஒரு தேசமாக மாறும். நினைக்கிறேன் இன்றைய தினம் காலை புயல்வாழ் பகுதியிலே என்னுடைய அமைச்சர் விமல் ரட்னாகால் கூறியிருந்தார். குறிப்பிட்ட 2-3 வருடங்களிலே யாழ்ப்பாணத்திலே காணப்படுகின்ற அனைத்து வீதிகளும் போடப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். அதே போன்று கௌரவ அமைச்சர் சந்திரசேகர் சொல்லியிருந்த பொழுது இன்று மக்கள் நேசிக்கின்ற ஒரு அரசாங்கமாக இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்கின்றது. எனவே நாங்கள் நினைக்கின்றோம் எங்களுடைய ஆட்சி காலத்திலே இந்த மக்கள் என்னென்னத்தை எல்லாம் இழந்தார்களோ, குறிப்பாக இந்த தமிழ் மக்கள் இந்த நாட்டிலே என்னென்ன விடயங்களுக்கு எல்லாம் வேண்டும் என்று சொல்லி எங்களை ஆதரித்தார்களோ அந்த விடயங்கள் எல்லாம் எங்களுடைய ஆட்சி காலத்திலே நடைபெறும். இந்த பருத்தித்துறை பிரதேசம் ஒரு யாழ்ப்பாணத்திலே புகழ்பூத்த பிரதேசம். இந்த மக்கள் புகழ் வாய்ந்த மக்கள் நல்ல கல்வியிலும் சரி, பழக்கவழக்கத்திலும் சரி, ஒழுக்கத்திலும் சரி, உபசரிப்பிலும் சரி இந்த மக்கள் பேர் போனவர்கள். இந்த மக்களுடைய கோரிக்கைகள் நம்முடைய ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்டு சிறந்த ஒரு நல்லாட்சி ஒன்று மலரும் என்று சொல்லி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்பு வழங்கிய உங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நிகழ்ச்சி சென்றிருக்கின்ற சிறப்புக்குரிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஏ சந்திரன் மூர்த்தி ரஜீவன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக பருத்தித்துறை பிரதேச சபை சார்பாக இரணி அவர்களை உரை நிகழ்த்துவதற்காக அன்போடு அழைத்திருக்கிறோம். இன்றைய வடமராட்சி மண்ணிலே தேசிய மக்கள் சக்தியின் அலுவலக திறப்பு விழாவுக்காக சிறப்பு அதிதிகளாக சிறப்பை நடத்திக் கொண்டிருக்கும் எமது போக்குவரத்து அமைச்சர் கௌரவ ரத்நாயகா அவர்களே, கௌரவ கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஐயா அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்கள் கௌரவ ரஜிவன் சார் அவர்களே, கௌரவ பவானந்தராஜ் வைத்தியர் அவர்களே, கௌரவ இளங்கரன் தோழர் அவர்களே மற்றும் எமது தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட செயற்பாடுகள் செயற்பட்டுக் கொண்டிருக்கும் கபிலன் தோழர் அவர்களே மற்றும் இந்த அரங்கத்திலே வீட்டிற்கும் அனைத்து அதிதிகளுக்கும் எனது மதிய நேர வந்தனங்கள். வடமராட்சி மண்ணிலே எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சார்பாக எங்களுடைய வடமராட்சி மக்களின் தேவைகளை அதாவது நாங்கள் செயற்படுத்துவதற்காகவே தோழர் ரூபன் அவர்களின் அரும் முயற்சினாலும் எங்கள் வடமராட்சி அமைப்பாளர் மற்றும் இணைப்பாளர்களாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஏனைய உறுப்பினர்களின் செயற்பாடு ரீதியாகவே இன்றைய இந்த காரியாலயம் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது எங்களுடைய வடமராட்சி மக்களின் அவையுடைய வாழ்வாதாரத்தில் இருந்து அவர்கள் எதிர்பார்க்கின்ற எல்லா செயற்பாடுகளையும் நாங்கள் நிறைவேற்றுவதற்கு அனைவரும் செயற்படுவோம் என்று கூறி இச்சந்தர்ப்பத்தை தந்த அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். சிறப்பானதொரு உரை நிகழ்த்தி சென்றிருக்கின்ற பிரதேச சபை உறுப்பினர் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர் இரணி அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள். அடுத்ததாக சிறப்பான உரையினை நிகழ்த்துவதற்கு இந்த பிரதேசத்திலே இருக்கக்கூடிய பருத்தித்துறை
எங்களுடைய தமிழ் மக்களுடைய மனங்களிலே இடம் பிடிக்கக்கூடிய வகையிலே சிறப்பான ஒரு தேசிய மக்கள் சக்தியை நிலைநிறுத்தக்கூடியவர் அந்த ஆதரவை வழங்கக்கூடியவர்கள் வரிசையிலே ஏச்சந்திரன் பிரதீபன் அவர்கள் பெரும்பங்கு வகித்திருக்கிறார். எனவே அவரையும் அன்போடு ஓரிரு வார்த்தைகள் பேசுவதற்காக அழைத்திருக்கிறோம். அன்பார்ந்த வடமராட்சி மக்களுக்கும் கடலோடு மீன்பாடும் பருத்தித்துறை பருத்தி நகர் பருத்தித்துறையில் மக்களாகிய மீனவ மக்களுக்கும் மற்றும் மீனவ சங்கங்களின் பிரதிநிதித்துவப்படுத்துகிற தலைவர் செயலாளர்களுக்கும் மற்றும் வேறு தொழிற்சார் தலைவர் செயலாளர்களுக்கும் மற்றும் பிரதிநிதிகளுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் போக்குவரத்து நெடுஞ்சாலை துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் விமல் ரத்நாயக தோழர் அவர்களுக்கும் கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தோழர் அவர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரன் மூர்த்தி ரஜீவன் கருணானந்தன் இளங்குமரன் ஸ்ரீ பாவனந்தர் ராஜா அவர்களுக்கும் தோழர்கள் அவர்களுக்கும் எமது தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி நகரசபை பிரதேச சபை உறுப்பினர்களுக்கும் ஏனைய உறுப்பினர்களுக்கும் அன்பான எனது வணக்கங்கள். முதலிலே வடமராட்சியில் 24 சங்கங்கள் ஒன்று சேர்ந்து கடத்தொழில் மீனவ சங்கங்கள் உறுப்பினர்களும் மீனவ மக்களும் பருத்தித்துறை கொட்டடி மீனவ சங்கத்தின் ஒருங்கிணைப்பிலும் என் தலைமையிலும் முதலாக எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தோழர் அவர்களுக்கு வாக்கு அளிக்கவில்லை என்று மனஸ்தாபப்பட்டு மனங்களில் கவலை கொண்ட மக்கள் அவர்களாக வந்து எங்களுடைய மனங்களை ஒரு ஆறுதல் படுத்தும் விதமாக எல்லோரும் இணைந்து ஒரு மாபெரும் எழுச்சி நன்றியுரை ஒன்றை கொட்டடை பிரதேசத்திலே செய்திருந்தோம். இந்த மக்கள் நம்பிக்கை அவ்வளவு வைத்திருந்தார்கள். கடத்தொழில் சார் மக்கள் மீனவ மக்கள் அனைவரும் சேர்ந்து முதலாக இந்த இடத்திலே அவர்களுடைய மனங்கள் எங்களுடைய அனுரதோழர் அவர்களை ஏற்றுக்கொண்டுள்ளது. அதை கூட அந்த நம்பிக்கைக்கு விரோதம் இல்லாமல் அந்த நம்பிக்கையை மென்மேலும் இருக்கும் அளவிற்கு எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தோழருடைய அந்த வழியானது ஒரு வழி பாதையாக சென்று கொண்டிருக்கிறது. அந்த ஒரு வழி பாதையிலே ஒட்டுமொத்த மக்கள் இனவாதம் மதவாதம் இல்லாத ஒட்டுமொத்த மக்களையும் சேர்த்து ஒன்றாய் ஒரே கொடியை ஏற்றுவோம் என்று சொல்லி கொண்டு செல்கிற எங்களுடைய ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்கின் வழியில் நாங்களும் சென்று கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் எங்களுடைய பிரதிநிதித்துவப்படுத்துகிற எங்களுடைய அமைச்சராக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், எங்களுக்கு வேலை செய்கிற சக தோழர்களாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், இவருக்குமே எங்களுடைய உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற ஒரு பாகுபாடு இல்லாமல் நாங்கள் யாவரும் சமனானவர்கள், நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை என்கிற ஒரு எண்ணக்கருத்திலே நாங்கள் செய்யப்படுகிறோம். இந்த காரியாலயமானதை உங்களுடைய இலகுவான வேலைகளுக்கும் நீங்கள் எத்தனையோ துன்பங்களையும் இன்னங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அபிவிருத்திகளாக இருக்கட்டும், போதை வஸ்து பிரச்சனைகளாக இருக்கட்டும், போலீசார் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக அனைத்துக்குமான ஒரு முடிவை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கும் உடனடியான நடவடிக்கைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்குமே இந்த காரியாலயத்தை நாங்கள் தொடர்ந்திருந்தோம். இந்த காரியாலயத்தை துறப்பதற்காக மிகவும் பாடுபட்ட எங்களுடைய தோழர்கள் நிறைய இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமில்லை, இந்த இடத்திலே நான் சென்று இந்த மக்களை கேட்ட பொழுது மீனவ சமூக மக்களையும் மீனவ பிரதிநிதித்துவப்படுத்துகிற தலைவர் செயலாளர்களையும் எங்களுடைய கூடுதலான பங்களிப்பு எல்லா இடத்திற்கும் செய்யக்கூடிய கேட்ட பொழுது உங்களுக்கு வராமல் நாங்கள் யாருக்கு வரப்போகிறோம் என்கிற ஒரு சொல்லிலே எங்களுடைய மனதை குளிர வைத்து இந்த இடத்திற்கு வந்து மாபெரும் மக்கள் திரட்சியாக எங்களுடைய பெயரை உயர்த்தி செல்கிற அளவுக்கு வைத்ததற்காக மிக மனமார்ந்த நம்பிக்கையாக எங்களுடைய மனம் இது எந்த அளவும் அணுகாமலும் திசையாமலும் திசை மாறாமலும் செல்லும் பயணத்திற்கு உங்களுடைய குறைகளை நாங்கள் தீர்க்கிற முகமாக இந்த இடத்திலே வேலை செய்வோம் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் சத்தியம் செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கொண்டு மதவாதம் இனவாதம் என்பது இந்த அரசியலே கிடையாது. தேசிய மக்கள் சக்தியாக மக்களின் பலமே எங்கள் பலமை என்ற ஒரு துணிப்பொருளிலே இந்த நாட்டு மக்கள் அனைவரையும் ஒன்றாக்கி இனமத பேதமின்றி எல்லோரையும் இந்த நாட்டில் ஒரு விடையின் கீழ் ஆட்சி செய்கின்ற சிறப்புக்குரிய தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வழிகாட்டுதலும் நெறிகாட்டுதலும் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது அல்லவா? எனவே அப்படியான ஒரு அரசாங்கத்தை நாங்கள் இன்றைய தினம் எங்களுடைய வடமராட்சி மண்ணிலே சிறப்புக்குரிய இனி வருகின்ற காலம் ஒரு வசந்த காலம். நெடுஞ்சாலைகள் எங்களுடைய பாதைகள் எல்லாம்
பாலங்கள் எல்லாம் சீர் செய்யப்பட்டு இன்னும் இந்த ஆண்டிலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவோ நிதி எங்களுடைய இந்த வடமாகாணத்திற்கு மட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அந்த அளவு எங்கள் மக்கள் மீது அதீத நம்பிக்கை கொண்ட ஒரு தலைவரின் கீழ் ஒரு ஜனாதிபதியின் கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வரிசையிலே தினம் இங்கு வருகை தந்திருப்பவர் ஒரு எளிமையான தோற்றத்தோடு இருக்கிற ஒரு அமைச்சர். எந்த விதமான ஆடம்பரமும் இல்லை. இதுதான் இந்த ஆட்சியினுடைய ஊழலற்ற ஒரு ஆட்சியினுடைய மக்களை நேசிக்கிற ஆட்சி. எனவே அந்த வகையிலே சிறப்புக்குரிய போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் கௌரவ விமல் ரத்நாயக்கா அவர்கள் இப்போது பேச போகிறார். அந்த சிறப்பான ஒரு அவர்களை இந்த மண்ணிலே வரவேற்றிருக்கிறோம். இந்த திறப்பு விழாவிலே எனவே இப்போது அவருடைய சிறப்பு பேச்சு இடம்பெறப் போகிறது. எனவே மீண்டும் ஒருமுறை உங்களுடைய கரகோஷம். வணக்கம் ஐபோன். வணக்கம் ஐபோன். සුදනාගෙම අවසරයි වගේම අපි ප්‍රමාදයම ගැන කනගාටු වෙනවා. உங்கள் எல்லோருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தாமதத்துக்கு மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று மன்னிப்பு கேட்கின்றேன். අපි හිතනවා අපේ කපිලන් තෝල කිව්ව විදිහටම අද ඉතාමත්ම විශේෂ දවසක් කියලා මේ වඩමාරච්චි පොයින්ට් පේට්‍ර ප්‍රදේශයේ. அதாவது எங்களுடைய கபிலன் தோழர் குறிப்பிட்டது போன்று இந்த வடமாராட்சி பிரதேசத்திற்கு மிகவும் ஒரு முக்கியமான நாள் என்பது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரிகின்றது. අපි දේශීය මක්ක ශක්ති ආණ්ඩුව අනුර සහෝදර ජනාධිපති කරලා අවුරුද්දක් වෙනවා දැනට හරියටම. அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவராக இருக்கின்ற தோழர் அனுரகுமார் திசாநாயக்க அவர்களை ஜனாதிபதியாக்கி இன்றைக்கு ஒரு வருடம் பூர்த்தியாகி இருக்கின்றது. මොකද සහෝදර සහෝදරියන් කියන්නේ මේ අවුරුද්ද என்ன சொல்றீங்க இந்த ஒரு வருட சம்பந்தமா? මේ අවුරුද්ද ගැන මොකද ඔයගොල්ලෝ කියන්නේ? இந்த ஒரு வருடம் பற்றி நீங்க என்ன சொல்லுகிறீர்கள்? ආණ්ඩුවක් විදියට කරපු වැඩ ගැන ඔයගොල්ලෝ එකඟයිද නැත්නම් විරුද්ධයිද? அரசாங்கம் என்ற வகையில் செய்த வேலைகளுக்கு நீங்கள் இணங்குகின்றீர்களா அல்லது எதிர்க்கின்றீர்களா? சொல்லுங்க. ආණ්ඩුව කරපු මොන වගේ දේවල් වලටද ඔබතුමාලා වැඩියෙන්ම කැමති? அதாவது அரசாங்கம் செய்த வேலைகள்ல கூடுதலாக நீங்கள் விரும்புகின்ற வேலை என்னன்னு கேட்கிறார். අපි තව ගොඩක් කලා කතා කරන්න බැරි නිසා මම සතුටු වෙනවා තමුන්නාසලා ආණ්ඩුවේ පළවෙනි අවුරුද්ද ගැන ඒ වගේ සුබවාදී තැනක ඉන්නේ කියන්නේ. அதாவது அரசாங்கத்தினுடைய ஒரு வருடம் நிறைவு தொடர்பாக நீங்கள் இருக்கின்ற நிலைப்பாடு என்பது உண்மையிலே எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. ඒ වගේම ආණ්ඩුවට අවුරුද්දක් කරන දවසේදී මේ වඩමාරච්චි වල මහජන සම්බන්ධීකරණ කාර්යාලයක් මේ විදිහට ආරම්භ කරපු එක ගැන අපි අත්‍තරම அரசாங்கம் ஒரு வருடம் பூர்த்தியாகின்ற தருணத்திலே இந்த வடமாராட்சி பிரதேசத்தில் மக்கள் தொடர்பாடல் அலுவலகத்தை திறப்பதற்கு கிடைத்த மீது எங்களுக்கு பெருமையாக இருக்கின்றது. මම හිතුවා පොඩ්ඩක් මේ ආණ්ඩුව ඔබතුමාලපත් හදාගත් ආණ්ඩුව මේ අවුරුද්ද ගිහිල්ලා තියෙන්නේ කොහොමද කියන එක ගැන කරුණු දෙක තුනක් කියන්න. அதாவது நான் ஒரு சில வார்த்தைகளை குறிப்பிட்டாக வேண்டும். உங்களால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த அரசாங்கம் கடந்த ஒரு வருடம் ஆகின்றது. இந்த ஒரு வருடம் வந்த பாதையை பற்றி ஒரு சில விடயங்களை நான் கூறலாம் என்று நினைக்கிறேன். ඔබතුමාලා දන්නවා අපේ රටේ ජනතාව අවුරුදු 100 ගානකට පස්සේ තමයි තමන් වගේ අයගෙන් ආණ්ඩුවක් හදාගන්නේ. அதாவது என்பது நாட்டில் இருக்கின்ற மக்கள் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான் தாங்களுடைய மனிதர்கள் அதாவது சாமானிய மனிதர்களுடைய ஆட்சியை உருவாக்கி கொண்டார்கள். මීට කලින් දකුණෙන් වුණත් උතුරෙන් වුණත් හැමදාම පාර්ලිමේන්තුවට ගියේ ජනාධිපතිලා වුණේ ඉහළ කලන්තියේ சாமானிய ஜனதாவுக்கு பிரச்சனை தண்ணி அத்தியாய். அதாவது இதற்கு முன்னர் பாராளுமன்ற ஜனாதிபதியா பிரதமரா அல்லது அமைச்சர்களாகியது சாதாரண மக்களுடைய பிரச்சனைகளை தெரியாத மேல்தட்டு வர்க்கத்தை சார்ந்தவர்களாகும். නමුත් පළවෙනි වතාවට ලංකාවේ මිනිස්සුන්ට පුළුවන් වුණා සාමාන්‍ය ගොවියන්ගේ, දීවරයන්ගේ, ගුරුවරුන්ගේ සාමාන්‍ය පන්තියේ අයගේ දරුවන් ජනාධිපති කෙනෙක් කරන්න ඒ වගේම මන්ත්‍රීවරු අමතිවරු බාටපත් කරා. இலங்கையில் முதல் தடவையாக சாமானியமாக எங்களுடைய விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர்கள், ஆசிரியர்கள் போன்றவர்களுடைய பிள்ளைகள் சாமானிய மனிதர்களை இந்த ஜனாதிபதியாக, பிரதமர்களாக, அதே போன்று அமைச்சர்களாக ஆக்கிக்கொள்ள முடியுமாய் இருந்திருக்கின்றது.
අපි ආණ්ඩුව ගන්නකොට ඔබතුමාලා දන්නවා කිසිම කෙනෙක්ට සතියකට එහා කිසි දෙයක් பிளான் කරලා වැඩ කරන්න පුළුවන් කමක් තිබුණේ නැහැ. அதாவது உங்களுக்கு தெரியும் நாங்கள் அரசாங்கத்தை கையேற்கின்ற பொழுது நாட்டினுடைய நிலைமை என்பது ஒரு வாரத்திற்கு பற்றி கூட எங்களால் சிந்தித்து செயல்பட முடியாத ஒரு நெருக்கடியான சூழல் இருந்தது. පුංචි ව්‍යාපාරයක් කරන කෙනෙක්ට ව්‍යාපාරේ ලොකු කරගන්නවා කියලා හරි නැත්නම් අලුතෙන් කසාද බදින ජෝඩුවකට ලංකාවෙ ඉන්නවද නැත්නම් ලංකාවෙන් පිටරටකට යනවද කියලා හරි එහෙම කිසිම සලස්මක් කරගන්න පුළුවන්. அதாவது ஒரு சிறிய வியாபாரத்தை செய்கின்றவர்கள் அந்த வியாபாரத்தை முன்னேற்றுவதா அதே போன்று புதிதாக திருமணம் முடித்தவர்கள் இலங்கையில் வாழ்வதா இலங்கை விட்டு வெளியேறுவதா என்கின்ற நிலையில் தான் இந்த ஒரு வருடத்துக்கு முன்னர் இருந்த நிலைமைகளாம். ඩොලර් එක ගත්තොත් යුරෝ එක ගත්තොත් නේද? බඩු මිල ගත්තොත් අද එකක් හෙට තවත් එකක්. அதாவது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் டாலர் எடுத்துக்கொண்டாலும் சரி யூரோ எடுத்துக்கொண்டாலும் சரி நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருந்தது. அதன் காரணமாக நாளை எங்களுடைய பொருட்களுடைய விலைகளும் அதிகரித்து காணக்கூடியதாக இருந்தது. සිමෙන්ති මිල ගත්තත් යකඩ මිල ගත්තත් ඩීසල් මිල ගත්තත් හැම එකක්ම රෑට් එකක් උදේට තව එකක්. அதாவது உங்களுக்கு தெரியும் சிமெண்ட் விலை எடுத்துக்கொண்டாலும் சரி இரும்பு விலை எடுத்துக்கொண்டாலும் ஏனைய பொருட்களுடைய விலை எடுத்துக்கொண்டாலும் கூட இரவுக்கு ஒரு விலை விடிந்துதான் இன்னொரு விலையாக இருந்தது. ඒ වගේම රටේ ආණ්ඩුවක් තිබුණේ නැහැ. அதே போன்று நாட்டில் ஒரு அரசாங்கம் இருக்கவில்லை. මිනිස්සු ඡන්දෙන් පත් කරපු ආණ්ඩුව වෙච්ච ගෝඨාභය රාජපක්ෂව ගහලා එළෙව්වා. அதாவது மக்களுடைய வாக்குகளால் ஆட்சி பீடம் ஏறிய கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சியை மக்கள் அடித்து விரட்டி இருந்தார்கள். අගමැති කරපු මහින්ද රාජපක්ෂ එළවලා තිකුණාමලේ ගිහලා හැංගිලා හිටියා. அதாவது பிரதமராக தெரிவு செய்யப்பட்டிருந்த மஹிந்த ராஜபக்ச அவர் அடித்து விரட்டப்பட்டு போயிட்டு திருகோணமலையில் மறைந்திருந்தார். රනිල් වික්‍රමසිංහ ඇවිල්ලා හොරෙන් ජනාධිපති වුණා. கள்ளத்தனமாக கள்ளப்பாதையில் வந்த ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி ஆனார். ඒ කාලේ එක മന്ത്രി කෙනෙක් එක කැමති කෙනෙක් ගමකට ආවද? அதாவது அன்றைய காலகட்டங்களில் எந்த ஒரு அமைச்சராவது அல்லது மக்கள் பிரதிநிதிகள் கிராமங்களை நோக்கி வந்தார்களா? එහෙම කිසිම දෙයක් වුණ නැති අවුරුදු දෙක තුනක් ගත වුණා. அந்த 2-3 வருடங்களை பார்க்கின்ற பொழுது அவ்வாறு எந்த ஒரு சம்பவம் நிகழாத ஒரு வருடங்களாகவே காணப்பட்டது. රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපති කරගත්ත එකෙන් එකම එක දෙයයි වුණේ මොකක්ද? රාජපක්ෂලාට ආරක්ෂාල ඉන්න එයා මුරකාරයෙක් ලෙස කටයුතු කරා. அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஜனாதிபதியாக்கிய ஒரே ஒரு நன்மை மாத்திரமே ஏற்பட்டது, வேறு எதுவுமல்ல. ராஜபக்சாக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு பாதுகாவலனாக அல்லது காவற்காரனாக ரணில் விக்ரமசிங்க செயல்பட்டது மாத்திரமே நன்மையாக இருக்கிறது. ලංකාවට ඒ කාලේ සංචාරකව ගොඩක් අඩුවේ. அன்றைய காலகட்டங்களில் இலங்கைக்கு குறைவான உல்லாச பயணிகளை வருகை தந்தார். ගමක පාරක් පාලමක් හැදුන්නේ නැති තරම්. வீதிகளோ அல்லது பாலங்களோ எதுவும் கட்டப்படவில்லை. ඔන්න ඔහොම පටපිටාවක තමයි තමුන්නාසලා 2024 සැප්තැම්බර් 21 තිසේ කාටි වලින් අනුරතෝල ජනාධිපති කරා. அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைமையின் கீழ் தான் நீங்கள் எல்லோருக்குமே தெரியும் 2024 ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஜனாதிபதி அனுர அவர்களை ஜனாதிபதியாக்கினார்கள். ඒ වගේ මේ යුගය සහ මුලින්ම ජාතිවාදයෙන් බොරුවෙන් මේකට පිරලා තිබුණා. அதே போன்று அன்றைய காலகட்டம் என்பது இனவாதத்தாலும் பொய்களாலும் நிறைந்து காணப்பட்டது. අද එදා ඉඳලා අවුරුද්දක් ගිහිලා තියෙනවා. அது அன்றிலிருந்து இன்று ஒரு வருடம் கடந்திருக்கின்றது. ඒ වගේම ඔබතුමාලා දන්නවා ලංකාවේ අවුරුදු ගානකින් ඡන්ද තියලා තිබුණා නැහැ ඉස්සර කලින්. கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும் பல வருடங்களாக நாட்டில் தேர்தல்கள் நடத்தப்பட்டிருக்கவில்லை. රනිල් වික්‍රමසිංහ ප්‍රාදේශ සභා ඡන්දේ බලෙන් කල් දැම්මා. அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிராதேசிய சபை தேர்தல்களையும் கூட பலவந்தமாக பின் போட்டார். ලංකාවේ ජනාධිපතිවරයා ඡන්දෙන් නෙමෙයි පත්තලා හිටියේ. அதாவது நாட்டில் ஜனாதிபதி மக்களால் தெரிவு செய்யப்பட்டவராக இருக்கவில்லை. පාර්ලිමේන්තුව මිනිස්සු ප්‍රතික්ෂේප කළ තිබුණා. பாராளுமன்றத்தில் மக்கள் நிராகரித்திருந்தார்கள். පළාත් සභා ඡන්දේ අවුරුදු 7කින් තියලා තිබුණේ නැහැ. மாகாண சபை தேர்தல் கடந்த 7 வருடங்களாக நடத்தப்பட்டிருக்கவில்லை. ප්‍රාදේශ සභා ඡන්දේ අවුරුදු 5කින් තියලා තිබුණේ. பிரதேச சபை தேர்தல்கள் 5 வருடங்களாக நடத்தப்பட்டிருக்கவில்லை. එහෙම තමයි රට තිබුණේ. அப்படிதான் நாடு இருந்தது. ඉතින් ලෝකේ කිසි රටක් ලංකාව හරියට පිළිගත්තේ නැහැ. அதாவது அந்த காரணமாக உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு நாடும் இலங்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. මොකද පිළිගන්න නම් ඡන්දෙන්පත් වෙච්ච රට පාලනය කරන්න. அதாவது ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் தேர்தல் மூலமாக தெரிவு செய்யப்பட்டவர்கள் நாட்டை ஆட்சி செய்திருக்க வேண்டும். එදා ඉඳලා අද අවුරුද්දක් ගිහිලා තියෙනවා. அன்றிலிருந்து இன்று ஒரு வருடம் கடந்திருக்கிறது. අපි ඉතාම ඉක්මනින් මොනවද අපි කරලා තියෙන්නේ ඔබතුමාලගේ ශක්තියෙන් මොනවද අපි කරලා තියෙන්නේ කියන එක චුට්ටක් මතක් කරගන්න. அதாவது உங்களுடைய பலத்தால் உங்களுடைய வாக்குகளால் கடந்த ஒரு வருடங்களில் நாங்கள் எதை செய்தோம் என்னதை செய்தோம் என்பதை ஒரு சில வார்த்தைகள் குறிப்பிடுகிறேன். මේ අවුරුද්දට අපි ඡන්ද 3ක් තියලා இந்த තියෙනවා. ஒரு வருடத்தில் நாங்கள் 3 தேர்தல்களை நடாத்தி இருக்கிறோம். ජනාධිපති ඡන්දේ, පාර්ලිමේන්තු ඡන්දේ,
ප්‍රාදේශ සභා ඡන්ද. ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல், அதே போன்று உள்ளூராட்சி சபை தேர்தல். ඒවා ඔක්කොම අන්තිම සාධාරණව කරලා තියෙනවා. அது எல்லாமே நியாயமான முறையில் நடத்தப்பட்ட தேர்தல்களா? රජයේ කියලා කිසිම දේපලක් පාවිච්චි කරලා නැහැ அதாவது ඡන්ද. அரசாங்கத்துடைய சொத்துக்கள் எந்த விதத்திலும் துஷ்பிரயோகம் பண்ணப்படாத தேர்தல்களா? ආණ්ඩුවේ channel ආණ්ඩුවේ වාසියට පාවිච්චි කරලා නැහැ. அரசாங்கத்தில் இருக்கின்ற சேனல்களை அரசாங்கத்திற்கும் ஆதரவாக செயல்படவில்லை. මීට කලින් රාජපක්ෂලා වික්‍රමසිංහලා ඡන්ද කරනකොට කොහොමද? அதற்கு முன்னர் ராஜபக்சாக்கள், விக்ரமசிங்காக்கள் தேர்தல் செய்கின்ற பொழுது எப்படி இருந்தது? ඒගොල්ලෝ මුළු ආණ්ඩුවේ සියලුම දේවල් ඒගොල්ලන්ගේ පක්ෂ ජයග්‍රහණයට යොදා ගන්නවා. அதாவது அரசாங்கத்தில் இருக்க அனைத்து சொத்துக்களையும், அனைத்து வளங்களையும் தாங்களுடைய கட்சியினுடைய வெற்றிக்காக பயன்படுத்தினார்கள். ඡන්දයෙන් පස්සේ මොකද වෙන්නේ? தேர்தல் முடிந்தது பிறகு என்ன நடந்தது? ඡන්දයෙන් පස්සේ විරුද්ධ පක්ෂයට ගහනවා. தேர்தல் முடிந்தது பிறகு எதிர்க்கட்சிகள் மீது தாக்கப்படுவார்கள். ඡන්දයෙන් පස්සේ දැන් ජනනී මන්ත්‍රීතුමිය මට කිව්වා පොයින්ට් පේඩ් ඩිපෝ ගැන සාමාන්‍ය වෙන පක්ෂයක් දෙන්න මොකද වෙන්නේ? ඒ පරදිච්ච පක්ෂ කට්ටිය ඔක්කොම ගහලා එලවනවා. அதாவது வேற உங்களுக்கு பத்துத்துறையில் டிப்போ இருக்கின்றது. வேறு காலகட்டங்களில் வேற கட்சி ஆட்சிக்கு வந்திருந்தால் இப்பொழுது இருக்கின்றவர்கள் அடித்து விரட்டி போட்டு தாங்களுடைய ஆட்களை போட்டுக் கொண்டிருப்பார். අපි මේ රටේ පහුගිය අවුරුදු 75ටම තිබ්බ ඉතාමත්ම සාධාරණ ඉතාමත්ම විනිවිද පෙරණ ආකාරයේ හරි ඡන්ද තියලා තියෙනවා. அதாவது கடந்த 75 வருடங்களுக்கு பிறகு நாட்டில் நேர்மையான, வெளிப்படைத்தன்மையான, நியாயமான தேர்தலை நாங்கள் நடாத்தி இருக்கிறோம். එහෙම නේද? එකඟයිද? அப்படித்தான் அதுக்கு நீங்கள் இணங்குகின்றீர்களா? අපි ආණ්ඩු පක්ෂ විදියට ඔබතුමාලට ඉඩම් වල ෆෝම් බෙදලා ඔප්පු බෙදලා සල්ලි දීලා ඡන්ද අරගත්තේ නැහැ. அதாவது நாங்கள் அரசாங்கம் என்ற வகையிலும் சரி, எங்களுடைய கட்சி என்ற வகையிலும் உங்களுக்கு காசு கொடுத்தோ, வீடு தருவதாக கூறியோ, அது தருவதாக கூறியோ, அணை தருவதாக கூறியோ நாங்கள் உங்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்ளவில்லை. අපි අරක්කු දීලා කසිප්පු දීලා ඡන්ද ගත්තේ නැහැ. அதாவது நாங்கள் சாராயம், கசிப்புகளை கொடுத்து உங்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்ளவில்லை. ඒවා කරපුවා ගැන ඔබතුමාලට දැන් හිනා. அதனால வேண்டி நீ அந்த செய்தவர்களை பற்றி நினைக்கின்ற பொழுது உங்களுக்கு எல்லாம் சிரிப்பாக வருகிறது. එනිසා අපි ඉතාමත් හොඳ මැතිවරණ සංස්කෘතියක් මේ රටේ ඇති කරලා තියෙනවා. අපි ඔක්කොම එකතු වෙලා. அதன் காரணமாக நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த நாட்டில் ஒரு அரசியல் கலாச்சாரம், தேர்தல் கலாச்சாரத்தை உருவாக்கி இருக்கின்றோம். ඒක නේද රටේ මිනිස්සු බලාපොරොත්තු වෙන්නේ. அதுதானே மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. ඒක තමයි රටේ මිනිස්සු බලාපොරොත්තු වෙච්ච එක ලොකු දෙයක්. அதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. அது மிகவும் பெரிய வேலை. ඊට පස්සේ අපි ජනාධිපතිතුමා ඇතුළු දේශපාලන නායකත්වයක් රටේ ඔබතුමාලා පත් කරා ඇමතිවරු මන්ත්‍රීවරු. அதாவது நீங்கள் எல்லோருமே சேர்ந்து ஜனாதிபதி உள்ளிட்ட அமைச்சர்கள் எல்லோரையும் நீங்கள் நியமித்தீர்கள் அரசியல் தலைவர்களாக. අපි ඔබතුමාලා කවුරුත් එකඟයි අපි සම්පූර්ණයෙන්ම 100% පිරිසිදු දේශපාලන නායකත්වයක් අද රටේ ඇති කරලා තියෙනවා. அதாவது நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், உங்களுடைய நாமத்தால் கூறுகின்றோம், இப்பொழுது நாங்கள் 100% விதமான நல்ல அரசியல் கலாச்சாரத்தை நாட்டில் உருவாக்கி இருக்கிறோம். ඔබතුමාට මතකයි මේ ප්‍රදේශයේ තමිල් රසුකච්චිවල മന്ത്രിතුමාලා EPDP එකේ ඇමතිතුමාලා කොහොමද മന്ത്രിකම් ඇමතිකම් කළේ කියලා. அதாவது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், கடந்த காலங்களில் இருந்த PDP எடுத்துக்கொண்டாலும் சரி, தமிழரசு கட்சி எடுத்துக்கொண்டாலும், இணைய கட்சிகள் எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் எப்படி MP பதவிகள், அமைச்சு பதவிகள் வகித்தார்கள், செய்தார்கள் என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ඒගොල්ලෝ මහා ඇමතිකම් කරේ ඇමති පළාත් සභා ඇමතිකම් කරේ කොහොමද කියලා. அவர்கள் முதலமைச்சர்களாக அல்லது மாகாண சபையில் இருக்கின்ற அமைச்சர்களாக எவ்வாறு செயல்பட்டார்கள் என்பதும் உங்களுக்கு நன்றாக தெரியும். වාහන කීයක් පාවිච්චි කරාද ඒගොල්ලෝ? அவர்கள் எத்தனை வாகனங்கள் பாவித்திருப்பார்கள்? රාජපක්ෂලා වික්‍රමසිංහල විතරක් නෙමෙයි. ராஜபக்சாக்கள், விக்ரமசிங்காக்கள் மாத்திரமல்ல, මේවා හිටපු හුඟක් අයත් එහෙම තමයි. அவன் இங்கிருந்து பெரும்பாலானவர்கள் அப்படிதான். මම බොරුද කියන්නේ? நான் பொய்யாக சொல்லுகின்றேன். ඕම් බොරුවිලි මේ කියන්නේ කොයි பொய் சொல்லவில்லை நான். අද අපි ඇවිල්ලා තියෙනවා මැතේට මමයි රාමලිංගම් තොරළුවේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීලා 3 දෙනෙක්. அதாவது நாங்கள் இங்கே பாராளுமன்ற உறுப்பினர்கள் 3 பேரோடு நானும் விமல் ரத்நாயக் அவர்களும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ඒතර මන්ත්‍රීවරු පහකුයි ඇමතිලා දෙන්නෙකුයි ආවනම් මෙතන වාහන කීයක් තියෙන්න ඕනේ? அதாவது 2 அமைச்சர்களும் 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த இடத்துக்கு வருகை தந்திருப்பார்களாக இருந்தால் இந்த இடத்துல எத்தனை வாகனங்கள் இருந்திருக்க வேண்டும்? හමුදා කඳුරක් විතර හමුදාවේ සොල්දාදු වෙනවා ඉස්සර කාලේ. அந்த முன்னைய காலம் என்றால் முழு ராணுவ முகாமே இந்த இடத்தில் வந்திருந்திருக்கும். நெல்லியடியில் மறைச்சிருப்பான். අද අපි එක වෙනස් කළා. அப்ப இன்றைக்கு அதை நாங்கள் மாற்றி அமைத்திருக்கின்றோம். මම කියන්නේ ඒ රාජපක්ෂලාට වික්‍රමසිංහලාට ප්‍රේමදාසලාට තිබිච්ච රෝගේ මෙහෙ හිටපු බොහෝ මැතිවතුරුන්ටත් තිබුණා උතුරු පළාතේ.
அதாவது அங்க இருக்கின்ற ராஜபக்சாக்கள் ரணில் விக்ரமசிங்காக்கள் பிரேமதாசாக்களுக்கு இருந்த அதே நோய் இங்கிருக்கின்ற பல அரசியல்வாதிகளுக்கும் பீடித்திருந்தார்கள். අද අපි මේ රෝගේ නිට්ටාට සුව කළා. அதை இன்றைக்கு முழுமையாக நாங்கள் சுகப்படுத்தியிருக்கிறோம். ඒ වගේම තමයි ඔබතුමා දන්නවා වෙනදා ආණ්ඩුවක් පත් වුණාම ආණ්ඩුවේ මැති ඇමතුරුන්ගේ ඥාති තමයි තනතුරට දාන්නේ. அதாவது உங்களுக்கு தெரியும் கடந்த காலங்களில் ஜனாதிபதியாக பிரதமராக அல்லது அமைச்சர்களாக மாறியதன் பிறகு அவர்களுடைய பிள்ளைகள் தான் ஏதாவது பதவிகளுக்கு குடும்பங்களுக்கு உள்ளவர்கள் தான் போடப்பட்டார். දැන් ඔබතුමාට පේනවා දැන් අපි කිසිම අපි 152 නම දෙනාත් ජනාධිපතිතුමත් අපේ කිසිම ඥාතියෙ කිසිම තනතුරකට පත් කළා නැහැ. அதாவது நாங்கள் 151 பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் ஜனாதிபதி நாங்கள் யாருமே எங்களுடைய குடும்ப அங்கத்தவர்களை எந்த ஒரு பதவிக்கும் கையளிக்கவில்லை. நாங்கள் එහෙම රටකට ඔබතුමාලා කැමතිද? அந்த அபாரண நாட்டை நீங்கள் நேசிக்கின்றீர்களா? සුදුසුකම් තියෙන නේද? සුදුසුකම් තියෙන යට තමයි තනතුරු ලැබෙන්නේ. அதாவது தகுதி உள்ளவர்களுக்கு தான் தகமை அதாவது பதவிகள் வழங்கப்பட வேண்டும். ඔබතුමාලා දන්නවා කෙහෙලිය රඹුක් ඇති. உங்களுக்கு தெரியும் கேள்வி ரம்பு கொள்ளையை பற்றி உங்களுக்கு தெரியும். පිළිකා බෙහෙත් කියලා වස වතුර දාලා බෙහෙත් දුන්නු කෙනා. அதாவது புற்றுநோய் மருந்தாக இன்னொரு விஷத்தை கொடுத்தவர். එයාට වුණා ලංකාවේ ප්‍රසිද්ධම ක්‍රිකට් ක්‍රීඩකයා බවට එයාගේ පුතා පත් කරගන්න. அவருக்கு தேவைப்பட்டது அவருடைய மகனை வந்து இலங்கையில மிகவும் பிரசித்தமான ஒரு விளையாட்டு கிரிக்கெட் வீரராக மாற்ற வேண்டும். ඉතින් ඒකට තිබුණා තරගයක් එක පත්තරේ. அது அதற்கான போட்டி ஒன்று இருந்தது ஒரு பத்திரிகை. මට මතකයි සමහර මාධ්‍යවේදීන් අපිට කියනවා ඒ පුතාව දිනවන්න මුළු ඒ ගහපු පත්තර ඔක්කොම මෙයාලා මිලට අරගෙන ඒවයි கூப்பன் පුරවලා යවලා තමයි පුතා ජනප්‍රියම ක්‍රිකට් ක්‍රීඩකයා කරන්නේ. தெரியுமா அதாவது அந்த பத்திரிகையில் வந்த விளம்பரத்துக்காக அந்த பத்திரிகை முழு பத்திரிகைகளும் இலங்கையில் வெளியிட்ட அனைத்து பத்திரிகைகளையும் வாங்கி கொண்டு அந்த பத்திரிகையில் இருந்த கூப்பனை நிரப்பி அனுப்பித்தான் இவர் அவரது மகனை கிரிக்கெட்டுக்கு கொண்டு வந்தார். ඉස්සර තියෙනවා රගර් මැච්. முன்ன நடக்கும் ரகர் மேட்ச் நடக்கும்னு பார்த்துருப்பீங்க. மோட்டார் கார் ரேசிங் තියෙනවා. மோட்டார் கார் ரேசிங் இருந்தது நீங்க பார்த்துருப்பீங்க. මොකද වෙන්නේ? என்ன நடக்கும்? නාමල් රගර් ටීම් එකේ කැප්ටන් කරනවා. நாமலை ரகர் டீம்ல கேப்டன் ஆக மாட்டுகின்றார். யோஷித் ඒකේ සමාජිකයා වෙනවා. யோசித் அதனுடைய அங்கத்தவராக இருக்கின்றார். ඊට පස්සේ මැච් එක පරදින්න ගියාම තමන්ට හිතවත් විවිධ කණ්ඩායම් දාලා අනිත් ටීම් එකට ගහනවා. அதாவது மேட்ச் தோற்க போவதாக தெரிந்து கொண்டதன் பிறகு தனக்கு சார்பான ஆட்களை வைத்து அடுத்த டீமை அவர்கள் மீது தாக்குதல் தொடுக்கின்றார். ඊපස්සේ නාමල්ගේ අම්මම ඇවිල්ලා කප් එක දෙනවා. அதன் பிறகு நாமலுடைய அம்மாவை வந்து அவனுக்கு நாமல் கையில கப்பை கொடுக்குறார். ඔන්න ඔය වගේ චාටර් වෙලා තිබුණ රට. அந்த வகையில் சார்ட்டரான நிலைமைக்கு நாடு தள்ளப்பட்டிருந்தது. අදේ මොකුත් නැහැ. இன்னைக்கு அப்படி எதுவும் கிடையாது. ඔබතුමාලා දන්නවා ජනාධිපතිතුමා ඇවිල්ලා මේ උතුරු පළාතේ සැප්තැම්බර් 1 වෙනිදා ජනාධිපති ධූරය දින පළවෙනි මාසේ ඇවිල්ලා මෙතන. يعني අවුරුද්ද පෙරන පළවෙනි දවසේ ඇවිල්ලා උතුරේ තමයි ඉන්ටර්නැෂනල් ක්‍රිකට් ස්ටේඩියම් එකට முதல் ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக்க அவர்கள் என்ன ஜனாதிபதியாக ஒரு வருடமாக பூர்த்தியாகின்ற செப்டம்பர் மாதம் 1ஆம் திகதி இங்கு வந்து அதன் பிறகு வடக்கில் தான் முதலாக அவர் சர்வதேச விளையாட்டு மைதானத்துக்கான திறப்பு விழாவுக்கு அடிக்கல் நாட்டு விழா செய்தார். ඊයාපේ ක්‍රීඩා ඇමතුමා මන්නාරමේ පළවෙනි ස්විමින් pool එක ඕපන් කරා. இந்த நேற்று எங்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்னாரில் முதலாவது ஸ்விமிங் பூல் அல்லது நீச்சல் தடாகத்தை திறந்து வைத்தார். ඒ නිසා අපි මේ දේශපාලන හිතවතුන්ට තනතුරු දීම නතර කළා තියෙනවා. அதனால் நாங்கள் எங்களுடைய அரசியல் ஆதரவாளர்களுக்கான பதவி வழங்குவது நிறுத்தப்பட்டிருக்கிறது. නාස්තිය නතර කළා තියෙනවා. வீண்வரியம் தடுக்கப்பட்டிருக்கிறது. අල්ලස දූෂණය බිඳුවට බස්සලා තියෙනවා. அதாவது லஞ்ச ஊழல் மோசடி இன்றைக்கு குறைக்கப்பட்டிருக்கிறது. ඒ වගේම රනිල්ලවත් රාජපක්ෂලවත් පහුගිය අවුරුදු 7-8ේම රජයේ සේවයට නිලධාරීන් බදවගත්තේ නැහැ. அதே போன்று கடந்த 7-8 வருடங்களாக அரசு சேவைக்கு ரணிலோவோ அல்லது ராஜபக்சாக்களை எவருமே ஆட்களை சேர்த்துக் கொள்ளவில்லை. ඒ නිසා මේ වැඩමාරච්චි වල වැල්වැටිතුරේ පොයින්ට් පේපර් වල ළමයින්ට තිබුණේ ගෙදර ඉඩම් ටික උගස් තියලා හරි ඔය කැනඩා பிரான்ஸ் சிஸ்டர்ලන් යන්න උත්සාහ කරන එක තමයි. அதன் காரணமாக இங்க இருக்கின்ற வல்வெட்டித்துறையில் இருந்த இளைஞர் யுவதிகளுக்கு வீட்டை அடக்க வைத்தாவது தாலியை அடக்க வைத்தாவது எப்படியாவது கனடா பிரான்ஸ் போன்ற நாடுகளுக்கு செல்வதை தவிர வேறு மார்க்கங்களை இங்குள்ள இளைஞர் யுவதிகளுக்கு இருக்கவில்லை. එහෙම නැත්නම් KG විකුණන්න. அப்படி இல்லைன்னா போதைப்பொருள் விற்பது. විකුණන්න බැරි නම් අත්බැරි වෙයි. அதுக்கு இல்லாவிட்டால் அதற்கு அடிமையாகும். අද අපි ආණ්ඩුවයි ලහට ගත්තොත් ජනාධිපතිතුමා පත්තල අවුරුදු 3ට හරියට ආණ්ඩුවක් පිටවල මාස 10යි
අපි මේනකොට 70000කට වැඩියේ තරුණ උගත් නිලධාරීන් විභාග වලින් හරි ක්‍රමයට අපි බඳවන් දිනන රාජ්‍ය සේවය. அதாவது நாங்கள் வந்து ஒரு வருடம் ஆகின்றது எங்களுடைய அரசாங்கத்துக்கு 10 மாதம் தான் ஆகின்றது. ஆனால் இந்த 10 மாதத்துக்கு பிறகு நாங்கள் இன்றைக்கு 70,000 பேரை அவர்களுக்கான பரீட்சைகளை வைத்து நாங்கள் இன்றைக்கு அவர்களை அரசு சேவைக்கு உள்வாங்குவதற்கான நடவடிக்கையை எடுத்திருக்கிறோம். දැන් පොයින්ට් පේන්ට් ඩිපෝ එකේ ඩ්‍රයිවර් නැහැ කියලා ජනනි මන්ත්‍රීතුමිය මට அந்த කිව්වා. போய் பேர் டிப்போவில் டிரைவர்கள் இல்லை என்று ஜனனி என்னிடம் குறிப்பிட்டார். අපි යාට ගරු කරනවා. அவரை நாங்கள் மதிக்கின்றோம். මම ඒක යාට කතාවක් දෙන්න කිව්වේ. அதனால் தான் நான் அவருக்கு ஒரு பேச்சு வழங்கும்படி சொன்னேன். මීට අවුරුදු 10කට කලින් මම ආවා ඒගොල්ලන් ගමට සෝලරේ. அதாவது இன்றைக்கு 10 வருடங்களுக்கு முன்னர் நான் அவருடைய கிராமத்திற்கு என்னோடு விமல் தோழர் அவருடைய கிராமத்துக்கு வந்தோம். අපිට 10 දිනක එකතු කරගන්න බැරි වුණා. அன்றைய காலகட்டங்களில் எங்களுக்கு ஒரு 10 பேரை இணைத்துக் கொள்ள முடியாது இருந்தது. හැබැයි යාට ධෛර්යය තිබුණ එක සංවිධානය කරා. அதாவது அவருக்கு அன்றைய காலகட்டங்களில் தைரியம் இருந்தது அதை அமைப்பு ரீதியாக ஏற்பாடு செய்வது. අපි දිනනවා කියලා හෙවණල්ලක් නැති කාලේ. அதாவது நாங்கள் வெல்வோம் என ஒரு நிழல் கூட தென்படாத ஒரு காலம் அன்றைய එයා මේ ගුරු සංගමයේ ගොඩනගාගෙන මහන්සි වුණා. அதாவது அவர்கள் இன்றைக்கு எங்களுடைய ஆசிரியர் சங்கத்தை கட்டி எழுப்புவதற்கு பெரும்பாடு விட்டார்கள். යාගෙන වචනයක් කියන්න ඕන කිව්ව නිසා ඒක මම කිව්වේ. அதனால் அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் ஒரு சில வார்த்தைகள் கூறினேன். දැන් නම් කතා කරන්න කොහොම බෑ කිව්වා. ஆனா இப்ப நான் பேசும்படி கேட்டோம்னா அவங்க ஏதாவது சொல்லிட்டாங்க. දැන් හොඳට කතා කරනවා නේද? நல்லா பேசுறாங்க என்ன? ඒ වාඩිලා ඉන්න ගමන් තමයි කිව්වේ ඩිපෝ එකේ ඩ්‍රයිවර්ලා 10 දෙනෙක් නැහැ. அந்த டிப்போவில் 10 டிரைவர்கள் குறைவென அவரை அமர்ந்து கொண்டிருக்கிற பொழுதுதான் குறிப்பிட்டார். ළඟම ආයතනයේ රාජපක්ෂලයි ප්‍රේමදාසලයි වික්‍රමසිංහලයි ගිලලා හප කළා තියෙන්නේ. அதாவது இலங்கை போக்குவரத்து சபை என்பது ராஜபக்சாக்கள் ரயில்கள் போன்றவர்களால் திண்டு நாசமாக்கப்பட்டிருக்கிறது. නමුත් අපි ඒක හදනවා. ஆனாலும் கூட நாங்கள் அதை கட்டியே எழுப்புவோம். අපි දැන් ඩ්‍රයිවර්ලයි කොන්දොස්තරලයි 750ක් ගන්න මේ දවස්වල අපි සම්මුඛ පරීක්ෂණ කරගෙන යනවා. நாங்கள் டிரைவர்களும் கண்டக்டர்மார்களையும் 750 பேரை உள்வாங்குவதற்கான இப்பொழுது நேர்முக பரீட்சைகள் இடம்பெற்று வருகின்றன. ඒකෙන් ටික දෙනෙක් ඔබතුමීගේ ඩිපෝවටත් ලැබේ. அதில் கொஞ்சம் பேர் உங்களுடைய டிப்போவும் கிடைக்கும் என்று நாங்கள் உறுதியளிக்கின்றோம். ඒ නිසා අපි රාජ්‍ය සේවයට බඳව ගන්න. அதனால் வந்து அரசு சேவைக்கு நாங்கள் இணைத்துக் கொள்கின்றோம். ඒකෙත් බලන්න NPPද TNAද EPDP. அதில் நாங்கள் பார்க்க மாட்டோம் அவர் EPDPயா NPPயா அப்படின்னு நாங்கள் கட்சிகளை பார்ப்பது கிடையாது. ඒ වගේම අපි ආර්ථිකය ලොකු ආර්ථිකය හදන්න පටන් ගන්න. அதனால் பெரிய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு நாங்கள் இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறோம். අද ඩොලර් එක රුපියල් 300 සීමාවේ තියෙනවා. இன்னைக்கு டாலர் வந்து 300 ரூபாய் மட்டத்திலேயே இருக்கின்றது. අවුරුදු 6ක් තිස්සේ වාහන ගේන්න දුන්නේ නැහැ. දැන් වාහන වැඩිපුරත් එක්ක ගේන්න පටන් ගන්නවා. அதாவது கடந்த 6 வருடங்களாக வாகனங்கள் இறக்குமதிக்கான தடை செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இப்பொழுது தேவைக்கு அதிகமான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுகின்றன. මේ අවුරුද්ද අවසන් වෙනවා ලංකා ඉතිහාසයේ වැඩිම සංචාරක ආපු අවුරුද්ද කොට මේක පත් இந்த வருடம் முடிகின்ற பொழுது கூடுதலான உல்லாச பயணிகள் வந்த வருடமாக பதிவாக போகிறது இந்த வருடம். කොටස් වෙනද පෙර ලංකාවේ ඉතිහාසයේ වැඩිම අගයට යමින් அதாவது பங்கு சந்தை என்பது மிகவும் அது கடுகதி வேகத்தில் அதிகரித்திருக்கின்ற வருடம் இந்த வருடமாக. පිටරට ආයතන වේගයෙන් ලංකාව ආයෝජනය කරන මොකද කමිෂන් පගා ගහලා නැති නිසා. வெளிநாட்டில் இருக்கின்ற நிறுவனங்கள் கூடுதலான முதலீடுகளை செய்வதற்கு வருகின்றார்கள். காரணம் இப்பொழுது லஞ்ச ஊழல் மோசடிகள் கிடையாது. ඒ නිසා රටේ ලොකු ආර්ථිකය ගොඩනැගීමෙන් වර්ධනය වෙනවා. அதாவது நாட்டில் இருக்கின்ற பொருளாதாரம் பெரிய பொருளாதாரம் வளர்ச்சி பாதையை நோக்கி நகரும். ඒව තමයි අපි අවුරුදු මාස 10ක 11කින් කරපු දේවල්. அதுதான் நாங்கள் 10 மாதம் 11 மாதங்களில் செய்த சாதனை. අපි දන්නවා බඩු මිල අප්‍රමාණයට අඩු වෙලා තියෙනවා. அதாவது எங்களுக்கு தெரியும் பொருட்களுடைய விலைகள் ஓரளவு குறைந்து இருக்கின்றது. නමුත් අපි දන්නවා අපේ රටේ සාමාන්‍ය දීවරයාගේ, ගොවියාගේ, ගුරුවරයාගේ, ඩ්‍රයිවර් මහත්තයාගේ, සීරෝදරත් ඩ්‍රයිවර් මහත්තයාගේ ඒගොල්ලන්ගේ ආර්ථිකය තාම හොඳට හැදෙන්න පටන් අරන් නැහැ. அதாவது எங்களுக்கு தெரியும் இங்கே இருக்கின்ற மீனவர்கள் எடுத்துக்கொண்டால் தொழிலாளர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி விவசாயிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி அல்லது திருவில் ஓட்டுநர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரம் இன்றைக்கு நல்ல நிலையை நோக்கி செல்லவில்லை என்பது எங்களுக்கு தெரியும். මොකද 2021 දී බඩු මිල 3 ගුණයකින් විතර වැඩි වුණා. அதாவது 2022 ஆண்டு பொருட்களுடைய விலைகள் மும்மடங்காக அதிகரித்திருந்தது. ඒක චුට්ට චුට්ට තමයි අඩු කරවි යන්නේ. அதாவது சிறிது சிறிதாக அவைகள் குறைந்த வண்ணம் வருகின்றது. ඒ නිසා ඒ වගේම ඔබතුමාලනොත් රටේ අමු ජාතිවාදී ආගම්වාදී ආණ්ඩු. அதாவது நீங்கள் அந்த காலகட்டங்களில் நாட்டில் இருந்தது நாட்டில் இனவாதம் மதவாதத்தை மூலாதாரமாக கொண்ட அரசாங்கங்களே இதற்கு முன்னர் இருந்தது. මිනිස්සෙක් හැම වෙලාවෙම බැලුවේ ජාතිය මොකක්ද ආගම මොකක්ද කියලා තමයි බැලුවේ. ஒரு மனிதனை பார்க்கின்ற பொழுது அவன் ஜாதி என்ன இனம் என்ன குலம் என்ன என்று
கோணத்திலேயே பார்த்தார்கள். ඔබතුමාලා ගොඩක් වෙලාවට ලංකාවේ දෙමළ මිනිස්සෙක් වීම නිසා එක මොහොතක් හරි යම්කිසි පීඩාකාරී හැඟීමකට ලක් වෙච්ච අය. நீங்கள் இலங்கையில் தமிழர் என்ற காரணத்தினால் ஏதோ ஒரு வழியிலும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலும் ஒடுக்குமுறைக்குள்ளாக்கப்பட்டவர்களாக காணப்படுகின்றீர்கள். ඒ වගේම පාස්කු ප්‍රහාරයෙන් පස්සේ මුස්ලිම් මිනිස්සෙක් වීම නිසා විශාල මුස්ලිම් වරු ප්‍රමාණයක් அதாவது පීඩාවටපත් වුණා. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பிறகு உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் முஸ்லிம் மக்கள் முஸ்லிம் என்ற காரணத்தினால் ஒடுக்குமுறைக்குள்ளாகி இருந்தார். මේ අවුරුද්ද ගැන මොකද ඔබතුමාලා කියන්නේ? அன்று அப்படி இந்த ஒரு வருடத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? තමුන්නාස්ලා දෙමළ මිනිස්සෙක් වෙච්ච නිසා යම්කිසි දෙමළ වීම නිසා තමුන්නාස්ලා යම්කිසි කරදරයකට පීඩාවකට ලක් වුණා කියලා හැඟීමක් තියෙනවා. கடந்த ஒரு வருடத்தில் நீங்கள் தமிழராக இருந்ததன் காரணமாக உங்களுக்கு ஏதாவது ஒடுக்குமுறையோ அல்லது பாகுபாடுகளோ நிகழ்ந்திருக்கின்றதா என்றதை பார்க்க முடியும். අපි කියලා කතාවක් කරන්න බෑ ඔය ඉන්නේ. சொல்லுங்க அண்ணன். ஒரு வருஷம் பூர்த்தியாயிட்டு நாங்கள் இலங்கை மக்களுக்கும் சர்வதேசத்துக்கும் ஒரு செய்தியை யாராக போகணும். இதை வெளியிட விரும்புகிறோம். இந்த மாதம் 10ஆம் தேதி நாங்கள் எப்படியோ கடந்த கால ஆட்சியில் நாங்கள் பிறநாள் வெற்றி ஒரு ஆளுக்கு ஒரு சந்தர்ப்பம் நாங்கள் ஜனாதிபதி தெரியல. இந்த மாதம் 10ஆம் தேதி நல்லூர் பின்வீதியில ஆரம்பிக்க இருக்கிறோம். அதுல எல்லாரையும் அனுப்பி விடுறோம். தனிப்பட்ட அழைப்பா வந்து எங்களோட கலந்து நாங்கள் அங்க போய் தென்னிலங்கையிலிருந்து சிங்கள மக்கள் முஸ்லிம் மக்களுங்களை வந்து சந்திக்கிறோம். அங்க இதுதான் எல்லாம் இங்க எல்லாத்தையும் எங்களை மறைஞ்சு போடணும். உள்ள விசாரணை ஒன்று நடக்கணும்னு செம்மணிக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தேன். அதே தமிழ் கட்சியர் மறைச்சு போய் என்ன காரணம் தெரியும். நல்ல பேட்டி கொடுத்தாங்க. சிங்கள மக்களுக்கு சரி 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 நீங்க உள்ள விசாரணை நடக்க வேண்டும் ඔය දේශපාලන කතාවක් அதுக்குள்ள அரசியல் සාමාන්‍ය අපිට හයිතොතොල් இல்ல අපිට මෙහෙමයි. අපිට ඉතිහාසයේ ඉඳන් ඉදුතු වෙච්ච ප්‍රශ්න ගොඩක් තියෙනවා. நமக்கு வரலாற்றில் தீர்க்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் இருக்கு. දැන් එහෙම ගත්තොත් අපි අවිලා ආණ්ඩුව අවුරුද්දයි 1971 වෙච්ච ඝාතන ගැන තාම අවසන් හොයලා විතර නැහැ. அதாவது நாங்க நீங்க வந்து ஒரு வருஷம் ஆகுது 1971ஆம் ஆண்டு செய்த படுகொலைகளுக்கு இன்னும் விசாரணை நடத்தி ஆய்வுகள் ஈடுபட்டு முடிய இல்லை. 1987 90 අතුරුදහන් කළා වික්‍රමසිංහලාගේ UMP පාලනයෙන් අපි වට තාම යුක්තිය ඉටු කරන්න පරීක්ෂණ අවසන් කළා නැහැ. அதாவது உங்களுக்கு தெரியும் 88ஆம் ஆண்டு 89ஆம் ஆண்டு காலப்பகுதியில் 60,000க்கு அதிகமானவர்கள் அன்றைய காலகட்டங்கள் ரணில் விக்ரமசிங்காவுடைய ஆட்சியின் கீழ் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்களை பற்றி நாங்கள் இன்னமும் கூட விசாரித்து ஆய்வுகளை நடத்தவில்லை. ඒගේම 26 අවුරුද්දක යුද්ධයේදී දෙමළ සිංහල මුස්ලිම් අය විවිධ පැතිවලින් මරා දැම්ම අතුරුදහන් වුණා. ඒවා ඔක්කොම හොයලා ඉවර නැහැ. அதாவது கடந்த 30 வருடங்களாக யுத்தத்தின் பொழுது தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்கள் இன்றைக்கு பல்வேறு விதமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற அவைகள் இன்னும் கூட விசாரிக்கப்படவில்லை. මාස 10කින් ඒවා කරන්නත් බෑ. அதாவது 10 மாதங்களில் இவைகளை சாதிக்க முடியாது. නමුත් මම කියන්නේ හැදුවේ අපි උතුරේ මේ ආණ්ඩුව එනකොට තිබුණු හමුදා කඳවුරු ප්‍රමාණයක් තිබුණා ආරක්ෂක අංශවලින්. ඒ හමුදා කඳවුරු සැලකුණු ප්‍රමාණයක් ඉවත් කළා. அதாவது உங்களுக்கு தெரியும் நாங்கள் ஆட்சிக்கு வந்ததன் பிறகு இங்கு இருக்கின்ற ராணுவங்களை விரும்பி இருந்த ஒரு சில கணிசமான முகாம்களை அகற்றிக் கொண்டார்கள். අවුරුදු 30 40 වහගෙන තිබිච්ච පාරවල් තිබුණා ඒවා ආරක්ෂක අංශවලින් මැරලා තියෙනවා. அதாவது பண்டிகை 30-35 வருடங்களுக்கு மேலாக மூடப்பட்டிருந்த பாதைகள் இருந்து இன்றைக்கு பாதுகாப்பு பிரிவினராலேயே அந்த பாதைகள் திறந்து விடப்பட்டிருக்கின்றன. මම හිතන්නේ තිබිච්ච චෙක් පොයින්ට් ඔක්කොම වගේ අයින් කරලා තියෙනවා ආරක්ෂක අංශවලින්. இருந்த செக் பாயிண்ட்கள் அனைத்தையும் கூட பாதுகாப்பு படையினராலே வாபஸ் வாங்கப்பட்டிருக்கு. ඒකේ මම හිතන්නේ මේ ආසන්නයේ තියෙන හමුදා කඳවුරුත් අයින් කළා. දැන් එතන මොකක්ද වෙන பாஸ் பிரச்சனையாக ඇවිල්ලා තියෙනවා කියලා මට කිව්වා. அதாவது பண்டிகை உங்களுக்கு தெரியும் இங்க இருக்கின்ற கட்கோல் பிரதேசத்தில் இருந்த ராணுவ முகாம் அகற்றப்பட்டதன் பிறகு இன்றைக்கு அங்குள்ள மக்களை சொல்கின்றார்கள் அதே ராணுவ முகாம் எங்களுக்கு வேண்டும். ஏனென்றால் அங்கு மண் கொள்ளைகளால் எங்களுடைய வளங்கள் நாசமாக்கப்படும். ඒ වගේම පරිසර ඇමතුමා පාර්ලිමේන්තුවේ ඉදිරිපත් කළා උතුරු පළාතේ විතරක් විශේෂයෙන් වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුවෙන් 2012 දී විද්‍යානුකූල නොවන විදියට අත්පත් කරගත්ත ඉඩම් අක්කර ලක්ෂයකට ආසන්න ප්‍රමාණයක් නැවත මැනලා හරියාකාර ජනතාව ලබා දෙනවා. அதாவது எங்களுடைய சுற்றாடல்துறை அமைச்சர் பாராளுமன்றத்தில் மிக தெளிவாக ஒரு கோவையை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதான் 2012ஆம் ஆண்டுக்கு பிறகு வன இலாகா திணைக்களத்தால் கையகப்படுத்தப்பட்ட 1,00,000 ஏக்கருக்கு அதிகமான ஏக்கர் காணிகளை மீள மக்களுக்கு ஒப்படைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கான அலுவல்கள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. හැම වෙලාවෙම ඒ වගේම අපි ඉඩම් ඔප්පු ලබා දීමේ වැඩසටහන පටන් ගත්තේ කිල්නොච්චියෙන්
මට මතක විදිහට 400 දෙනෙක්ට කිල්ලොත් චීරම් ඔප්පු දුන්නා ඊට මාස දෙකකට කලින්. அதாவது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், அதாவது காணிகளுக்கான உறுதி வழங்கியது முதலாவது நாங்கள் வேலை ஆரம்பித்த கிளிநொச்சியில் பழைய பிரதேசத்தில் அதில் முதல் கட்டமாக நாங்கள் 600க்கு அதிகமானவர்களுக்கு உறுதிகளை ඒ නිසා අපි ජාතිවාදයෙන් තොර ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. அதனால நாங்கள் ஒரு இனவாதமற்ற ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி ආගම්වාදයෙන් තොර ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. மதவாதம் இல்லாத ஒரு அரசாங்கத்தை ඒව තමයි உருவாக்கி. මිනිස්සු ආණ්ඩුවේ මේ ආණ්ඩුවෙන් බලාපොරොත්තු වෙන්නේ. அவைகள் தான் இந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் எதிர்பார்த்தார். ඒ වගේම තමයි උතුරේ යුද්ධය නිසා විවිධ හේතු නිසා පස්සට ගිය සංවර්ධනයක් තියෙනවා. அதாவது அதே போன்று ஒரு யுத்தமும் பிரச்சனைகளால் எங்களுடைய வடக்கு என்பது பின்னோக்கி அபிவிருத்தியில் பின்னோக்கி சென்றிருக்கின்றது. අපි පටන් අරන් තියෙනවා මේ ආණ්ඩුව පැත්තෙන් උතුරු පළාතේ පාරවල් ඉස්කෝල ක්‍රීඩාංගන මේ හැම පැත්තකම ඉතාම පුළුල් සංවර්ධනයක් කරා. அதாவது நாங்கள் இப்பொழுது ஆரம்பித்து இருக்கின்ற வீதிகளா குளங்களா அதே பாடசாலைகளா அனைத்தையும் இன்னைக்கு பாரிய அளவு முன்னேற்றுவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். දැන් අපි උදේ පරක්කුණේත් කුරිකට්ටුවන් ජැටිය අලුතෙන් හදන්න ඒකේ ඒක පටන් ගැනීමේ අවස්ථාවට තියෙනවා. இதற்கான நாங்கள் வாரத்துக்கான தாமதக்கான காரணம் கூட வேறு எதுவும் இல்லை. குறிப்பிட்டுவான் இறங்கு துறையை இன்றைக்கு நாங்கள் அதற்கான வேலைகளை ஆரம்பிப்பதற்கான ஆரம்ப வேலைகளை அடிக்கல் நாட்டு விழா நடத்தியது காரணமாக எங்களுக்கு ඒ වගේම දැන් තොණ්ඩමනාරු පාර තියෙනවා ලංකාව උඩින්ම තියෙන පාර. අපි ආණ්ඩුවෙලා පළවෙනි මාස 3 ඇතුළේ තමයි ඒ පාර හදන්න සල්ලි වෙන් කළේ. அதாவது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இலங்கையில் உயரமான பாதை என்றால் துண்டமான் வீதி. அந்த வீதிக்கான நாங்கள் ஆசைப்படுத்தி கொண்டு 3 மாதத்திலேயே அதற்கான நிதி ஒதுக்கீடுகளை செய்திருக்கிறோம். ඒ නිසා ආදරණීය සහෝදරයා සහෝදරි. அதனால் அன்பார்ந்த சகோதர දේශීය මක්කල ශක්ති වලට ඡන්ද දුන්න ඕන කෙනෙක්ට தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த எவருக்கும் තමන්ගේ ආණ්ඩුව ප්‍රතිපත්ති ඉටු කරන ප්‍රතිපත්ති ගරුක ආණ්ඩුවක් කියන එක පිළිබඳ මම හිතන්නේ කිසිම සැකයක් නැහැ. அதாவது உங்களுக்கு தெரியும், அதாவது தாங்களுடைய கொள்கைகளை பின்பற்றுகின்ற கொள்கைகளை நிலைநாட்டுகின்ற கட்சி அல்லது அரசாங்கம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு இருக்காதுன்னு நான் நினைக்கின்றேன். අපිට බෑ කියපු දේවල් අපිට නෑ කියපු දේවලුත් අපි පුළුවන් කියලා පෙන්නලා තියෙනවා. அதாவது எங்களால் முடியாது இயலாது என்று கூறியவற்றையும் நாங்கள் செய்து முடித்திருக்கிறோம். ජාත්‍යන්තර සම්බන්ධතාවය නැති නෑ කිව්ව අද අනුරසවර ලෝක ඉතාමන්ත පිළිගන්න நாயகேக் சார் ரட்டக் பாடப்ப உங்களுக்கு எல்லோருக்கும் எங்களுக்கு உலகத்தில் தொடர்புகள் கிடையாது என்று கூறினார்கள். ஆனால் இன்றைக்கு எங்களுடைய அனுரகுமார் நாயக் அவர்களை உலகத்திலே அங்கீகரிக்கின்ற ஒரு தலைவராக உலகமே ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. ඒ වගේම තමයි කුඩු වලින් ඔබතුමාලා යුද්ධයට බටකාට වඩා දැන් පහුගිය අවුරුද්දේ 15 ඇතුළතදී විශේෂයෙන්ම වන්නි ප්‍රදේශ ගත්තොත් මේ ප්‍රදේශ ගත්තොත් කුඩු සහ ගංජා වලින් බටකන. அதாவது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக யுத்தத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த யுத்தத்தை விட இன்றைக்கு உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், கடந்த 17 வருடங்களுக்கு பிறகு இன்றைக்கு போதைப் பொருளால் கசிப்பு கஞ்சா போன்றவற்றால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். දැන් අද ඒවයි කුඩුවල කුඩු නිෂ්පාදනාගාර පවා අද අල්ලන්න පටන් අරන් තියෙනවා. இன்றைக்கு என்ன போதைப் பொருள் உற்பத்தி தொழிற்சாலைகள் கூட இன்றைக்கு கைப்பற்றப்பட்டு வருகின்றது. ඒ ගොඩක් ඒවට සම්බන්ධකම් තියෙන දේශපාලන නායකයෝ දැන් හෙළිදරව් වෙමින් තිබෙනවා. அதாவது அவர்களுக்கு கூடுதலாக தொடர்புடையவர்கள் அரசியல்வாதிகள் இன்றைக்கு அம்பலமாகி வருகின்றார்கள். මේවා මීට කලින් ඔබතුමාලා බලාපොරොත්තු වුණා. இதுக்கு முன்னர் நீங்கள் இதெல்லாம் எதிர்பார்த்தீர்கள் அப்படி நடக்கும் என்று. ඔබතුමාලා හැම ආණ්ඩුවෙන් බලාපොරොත්තු වුණා කිසි ආණ්ඩුවක් කරේ නැහැ. அதாவது நீங்க எல்லா அரசாங்கத்துக்கு வாக்களிக்க போது நீங்கள் எதிர்பார்த்தீர்கள், எந்த ஒரு அரசாங்கத்திலும் இவைகள் நடைபெறவில்லை. ඒ නිසා අපි ඔබතුමාලා දන්නවා අපි මේ ආණ්ඩුව හදාගත්තේ සහෝදර සහෝදරියන් අපි අවුරුදු 5කට. அதாவது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இந்த அரசாங்கத்தை நாங்கள் அமைத்துக் கொண்டது 5 வருடத்தில். ඒ අවුරුදු 5ේදී අපිට සැලැස්මක් තියෙනවා පොහොසත් රටක් ලස්සන ජීවිතයක් ගොඩනගන්න. அந்த 5 வருடத்திற்கான வேலை திட்டமாக எங்களுக்கு ஒரு திட்டம் இருக்கின்றது. அழகான நாடு, அழகான வளமான நாடு, அழகான வாழ்க்கை அமைப்பதற்காக. ඒක කරද්දී අපිට නීති ආධිපත්‍ය சாதாரணත්වය ආර්ථික දියුණුව මේ ඔක්කොම අවශ්‍යයි. அதை செய்கின்ற பொழுது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், சட்டத்தின் ஒழுங்கு அதே போன்று பொருளாதாரம் போன்றவற்றினுடைய අද රටේ சாதாரண அதிகாரණයක් හැදලා තියෙනවා. அதாவது இன்றைக்கு ஒரு நியாயமான நீதிமன்றம் உருவாகி இருக்கு. ස්වාධීන அதிகாரණයක් හැදලා තියෙනවා. அதாவது சுயாதீனமான நீதிமன்றம் உருவாகி இருக்கின்றது. රනිල් වික්‍රමසිංහව රිමාන්ඩ් කරේ සාමාන්‍ය මහේස්ත්‍රාත් අධිකරණ சாமானிய மஜிஸ்ட்ரேட்வரியா. அதாவது ரணில் விக்ரமசிங்காவை கைது செய்தது சாதாரணமான ஒரு நீதிபதியாகும். අතුව අග්‍රවේශකාරතුමා නෙමෙයි. பிரதம நீதியரசர் அல்ல அவரை கைது செய்தது. ආරංචියක් තියෙනවා රනිල් උසාවියට යන්න ගියේ සිකුරාදා දවසේ. அதாவது எங்களுக்கு தெரியும், அதாவது ரணில் விக்ரமசிங்கா அதாவது උසාවි ගියේ வெள்ளிக்கிழமை. සිකුරාදා දවසේ යනකොට යාගේ නීතිඥයෝ සමහර කිව්වා කියලා කියනවා සර් අද යන්න එපා
රිමාන්ඩ් කරොත් සතියන්තෙත් එක්ක ඉන්න වෙනවා. அதாவது அவர்களுடைய சட்டத்தை நீங்கள் கொண்டாட சார் இன்றைக்கு போக வேண்டாம், போனால் இந்த வாரம் முடிவு வரைக்கும் நீங்க சிறையில் இருக்க வேண்டி வரும் சொன்னார். හැබැයි ආ සිකුරාද යනවා. ஆனாலும் கூட அவர் வெள்ளிக்கிழமை சொல்ல போறார். ඒ පස්සේ සමහර නීතිඥයෝ කියලා තියෙනවා එයා සිකුරාද ගියේ එයා ෂුවර් එකටම හිතන් හිටියලු එයාට විරුද්ධව රටේ නීතිය ක්‍රියාත්මක වෙන්නේ නැහැ කියලා. அதாவது அவர் கடுமையாக நினைத்துக் கொண்டிருந்தாராம். அவர் வெள்ளிக்கிழமை போனதுக்கான காரணம் வேறு தனக்கு எதிராக நாட்டில் எந்த ஒரு சட்டம் இயங்காது நடைமுறைப்படுத்தாதுன்னு அவர் கடுமையாக நம்பியிருந்தார். නමුත් අපේ රටේ මහේස්ත්‍රාත් විනිශ්චයකාරතුමියකට ස්වාධීනත්වයේ තිබුණා, කොන්ද තිබුණා, ශක්තිය තිබුණා. හිටපු විධායක ජනාධිපතිව රිමාන්ඩ් කරා. அதாவது நமது நாட்டில் இருக்கின்ற ஒரு நீதிபதி, பெண் நீதிபதிக்கு முதுகெலும்பு இருந்தது, தைரியம் இருந்தது. நாட்டினுடைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்காவை கைது செய்வது. එහෙම ස්වාධීන අධිකරණයක් අද රටේ ගොඩනැගෙමින් அதனால் அவ்வாறு ஒரு நியாயமாக நியாயத்தை நிலையாட்டுகின்ற ஒரு நீதித்துறை இன்றைக்கு உருவாகி ඒ නිසා අපිට දැඩි විශ්වාසයක් තිබෙනවා 71 කාලෙ වෙච්ච ඒ ගැටලු වලට 87 90 කාලෙ සිද්ධ වෙච්ච මහා අතුරුදහන්ගෙන් ඝාතන වලට 26 අවුරුදු යුද්ධෙ සිද්ධ වෙච්ච මේ හැම දෙයකම අපිට සාධාරණව පරීක්ෂණ කරලා යුක්තියුතු කරගන්න පුළුවන් தேசிய அதிகரண பద్ధதியாக වෙනවා. அதனால எங்களுக்கு ஒரு திடமான நம்பிக்கை இருக்கின்றது. 1971 ஆண்டு எடுத்துக்கொண்டாலும் சரி, 19 ஆண்டு எடுத்துக்கொண்டாலும் சரி, கடந்த 30 வருடங்களுக்கு மேலான யுத்தத்தின் பொழுதும் கூட பாதிக்கப்பட்ட, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு நீதியான, ஒரு நேர்மையான உள்ளக பொறிமுறை உருவாக்க முடியும் என்பது எங்களுக்கு திடமான நம்பிக்கை இருக்கின்றது. ඒ නිසා සහෝදර අද මොකක්ද වෙලා තියෙන්නේ? அதனால் தோழர்கள் இன்னைக்கு என்ன நடந்திருக்கிறது? අද ජනාධිපති වෙනවා උතුරට, අගමැති වෙනවා උතුරට, කැබිනට් ඇමතිවරු වෙනවා. ඒ නිසා අද උතුර තුල කලින්ට වඩා උතුර බලා ගන්න, උතුර උදව් කරන ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. அதனால் இப்போது நீங்கள் பார்ப்பீர்கள், ஜனாதிபதி வாரார், பிரதமர் வாரார், அல்லது கேபினட் அமைச்சர்கள் வருகின்றார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாரார், எல்லாம் வருகின்ற போது தெரிகின்றது வேறு எதுவுமில்ல, முன்னரை விட இப்பொழுது வடக்கில் இருக்கின்ற மக்களை பாதுகாப்பதற்கான ஒரு அரசாங்கம் இருக்கின்றது. ඒ නිසා මේ උතුරු පළාතේ පැල්බහ බැඳගෙන හිටපු රාජපක්ෂලා, ප්‍රේමදාසලා, රනිල්ලා එක්ක එකට දේශපාලනය කරපු මේ උතුරටම සීමා වෙච්ච සමහර පක්ෂ දැන් බය වෙලා තියෙනවා. මොකද්ද? දේශීය මක්කල ශක්තිය ආණ්ඩුවේ සංවර්ධන සහ ஜாதிக சமகிய වැඩපිළිවෙල. அதாவது இங்க இருக்கின்ற கடந்த காலங்களில் உங்களுக்கு ரணிலோடு அல்லது ராஜபக்ச ஆக்களோடு ஒட்டி உறவாடி கொண்டு இங்க இருக்கின்ற ஜம்பவான அரசியல்வாதிகளாக இருந்தவர்களுக்கு இன்றைக்கு அவர்கள் ஆட்டம் கண்டிருக்கின்றார்கள். வேறு எதுவுமல்ல, இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் எடுக்கப்படுகின்ற அபிவிருத்தி நடவடிக்கைகள், அதே நேரத்தில் தேசிய ஒற்றுமை கட்டு எழுப்புகின்ற தேசிய ஒற்றுமைக்கு பயந்து இன்றைக்கு அவர்கள் நடுங்கிறது மாத்திரமல்ல, குலைந்து போயிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதேகொள்ள ஜாதிக சமகிட்ட பயம். அதனால விட இன்னைக்கு அவர்கள் தேசிய ஒற்றுமையை கண்டு அஞ்சுகின்றார்கள். அதேகொள்ள உத்துரையாப் கரன சங்கமத்திட்ட பயம். அதாவது அவர்களுக்கு நாங்கள் இங்க வடக்கில் செய்கின்ற அபிவிருத்தியை கண்டு அஞ்சுகின்றார்கள். அப்படி தென்படவில்லையா அவர்களுக்கு? அதுதான் நடக்கின்றது. ඒ නිසා අපි අවසාන වශයෙන් සහෝදරයන් කියන්න කැමති. கடைசியாக நான் சொல்ல இருக்க வேண்டிய தோழிகளே, අපි ඉතාමත්ම හොඳ පදනමක් දාලා තිනවා මේ අමාරු අවුරුද්දේ. அதாவது நாங்கள் மிக கஷ்டமான முதல் வருடத்தில் நல்லது ஒரு கட்டுமானத்தை, அடித்தளத்தை போட்டிருக்கின்றோம். ආයි රට ආර්ථික වශයෙන් වැටෙන්නේ නැහැ. இனிமேல் நாடு பொருளாதார ரீதியாக விழாது. ආර්ථික ස්ථාවරයි වර්ධනය වෙනවා. அதாவது பொருளாதார நிலையானது அது வளர்ச்சி அடையும். ආයි හොරු බලයටපත් වෙනවා. அதாவது இனிமேலும் இந்த நாட்டின் திருடர்கள் ஆட்சிக்கு வருவார்களா? නාමල් රාජපක්ෂ 2029 ජනාධිපති වෙනවා. அதாவது நாமல் ராஜபக்ச 2029 ஆண்டு ஜனாதிபதி ஆவாரா? එයාට අයිස්ලන්ත කිට්ටුව චූඩි දූපතක් වෙන් කළා තියෙනවා. அவருக்கு இன்னைக்கு ஐஸ்லாந்துக்கு பக்கத்துல ஒரு சிறிய தீவை ஒதுக்கி வைத்திருக்கிறார். සජිත් ප්‍රේමදාස ජනාධිපති වෙනවා. சஜித் பிரேமதாஸ் ஜனாதிபதி வருவாரா? පක්ෂ නායකත්වය තියාගෙන ඉන්න ලෝකමාරු. அதாவது இன்னைக்கு அவர் கட்சி தலைமை பதவியை மிக கஷ்டமான நிலைமையில் வைத்துக் கொண்டிருக்கிறார். හැබැයි ඒගොල්ලෝ කතා කරනකොට මොකද? அவர் பேசுகின்ற போது எப்படி இருக்கின்றது? ලංකාවේ ලෝකේ තියෙන නරක මාණ්ඩුව අපි වගේ තමයි කතා කරන්නේ. உலகத்திலே இருக்கிற மோசமான அரசாங்கம் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் போல தான் அவர்களுடைய பேச்சுக்கு காணப்படுகிறது. අපේ වැරදි කියලා මොනවද කියන්නේ? எங்களுடைய தவறுகளாக என்ன அவர்கள் கூறுகின்றார்? අපේ සහෝදරයන් දෙන්නේ කතා කරද්දී වෙන වචනවල අඩුපාඩුකම්. அதாவது எங்கள் தோழிகள் பேசுகின்ற பொழுது ஏதாவது அவர்களுடைய வார்த்தைகள் பிழையை கண்டுபிடித்ததன் பிறகு அந்த வார்த்தைகளை பிடித்துக் கொண்டுதான் இவர்கள் எங்களை பற்றி குறை சொல்கின்றார். ඒගොල්ලෝ දැන් අපේ ව්‍යාකරණ දෝෂ තමයි හොයන්නේ. அவர்கள் இன்றைக்கு எங்களுக்கு இலக்கண பிழையை தான் தேடி கொண்டிருக்கிறார்கள்.
අපි හිතුවා එකක් දෙකක් දෙන්න ඕන කියලා ඒකවල වැඩ නැති වෙනවනේ. அதனால தான் நாங்கள் ஒன்று ரெண்டு கொடுக்கத்தானே வேணும் இல்லாட்டி அவர்களுக்கு வேலை ஒன்று இல்லாமல் போயிருந்தாங்க. ඒ නිසා අපි මේ පළවෙනි අවුරුදු දාගත්තු පදනමත් එක්ක දෙවෙනි අවුරුද්දට දැන් මාරු වෙමින් තිබේ. அதனால தான் இன்றைக்கு இந்த முதலாம் ஆண்டுக்கான போடப்பட்ட அடித்தளத்தோடு இரண்டாம் ஆண்டுக்கு காலடி வைக்கின்றோம். ඒ නිසා දෙවෙනි අවුරුද්දේ සංවර්ධනයයි සාමයයි වෙනුවෙන් සමගියයි වෙනුවෙන් සංවර්ධනය සහ සමානත්වතාව වෙනුවෙන් අපි ඉතාම පුළුල් වැඩ පිළිවෙලක් ක්‍රියාත්මක කරනවා. அதனால இரண்டாவது ஆண்டு நாம் அபிவிருத்தி அதே போன்று தேசிய ஒற்றுமை அதே நேரத்தில் உண்மையான இணக்கப்பாட்டை நோக்கி இரண்டாம் ஆண்டை நாங்கள் வேகமான வேலைகளை செய்வோம். අනුර සහෝදරයා රට සංවර්ධනය කරන වැඩසටහන මේ නොවැම්බර් 7 වෙනිදා අයවැය දේශනෙන් ඉදිරිපත් කරනවා. அதாவது நாட்டை கட்டியெழுப்புகின்ற வேலை தொடர்பாக இந்த நவம்பர் மாதம் 6ஆம் தேதி அனுர தோழர் வரவு செலவு திட்ட உரையில் வெளியிடுவார். ඒ වගේම රටේ සමගිය සමානාත්මතාවය හදන වැඩසටහන අපි දෙසැම්බර් මාසේ ශ්‍රී ලාංකික දිනයත් එක්ක පටන් ගන්නවා. அதாவது දෙසැම්බර් டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி நாங்கள் இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் ஒரே மக்களாக உருவாக்க வேண்டும் என்று இலங்கையர் தினத்தை நாங்கள் அனுஷ்டிக்க உள்ளோம். ඒ නිසා අපි ඉල්ලා හිටිනේ අපේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ගෙන් ප්‍රාදේශ සභා මන්ත්‍රීවරුන්ගෙන් අපේ වේගපාලකලාගෙන් අපේ ගම්වල සංවිධායකවරියන්ගෙන් දැන් අපි කෙලින්ම ජියර් එකක් මාරු කරලා වැඩේට බහිමු. அதனால இங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதேச சபை உறுப்பினர்கள் நகரசபை உறுப்பினர்கள் அதே போன்று எங்களுடைய தோழர்கள் தோழிகள் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற அமைப்பாளர்கள் அனைவரிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது நாங்கள் இது நாள் வரைக்கும் அந்த கையில் இருந்து இன்னொரு கியரை போட்டு வேகமாக வேலைகளை අපි ஆரம்பிக்கிறோம். දන්නවා අපි මේ හුඟක් සභාවල අපි බහුතර බලය හෝ බහුතර බලයට කිට්ටුවෙන් ගත්තා. ඒගොල්ලෝ අර මේ සුමුන් එකතු කරලා ආණ්ඩුව හදාගත්තා. அதாவது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இங்க இருக்கின்ற பெருவாரியான சபையில் நாங்கள் பெரும்பான்மை அல்லது பெரும்பான்மைக்கு அண்மித்த அளவில் நாங்கள் எடுத்தோம். இருந்தால் கூட அவர்கள் துண்டு தோடு குப்பை எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்து கொண்டு அவர்கள் அச்சமித்திருக்கின்றார்கள். නමුත් අපි දන්නවා ඒගොල්ලන්ට එහෙම ලොකු දෙයක් කරන්න බෑ. அதன் மூலமாக அவர்களை பெரிதாக எதையும் சாதிக்க முடியாது என்பது எங்களுக்கு ඒ නිසා ගමේ ගිහිල්ලා අපි වට්ටාරම් සභාව හදමු. அதனால கிராமங்களுக்கு சென்று எங்களுடைய வட்டார சபைகளை அமைத்திடுங்கள். ගමේ කාන්තා සභාව හදමු. எங்களுடைய கிராமங்களில் இருக்கின்ற பெண்கள் அமைப்பை உருவாக்குங்கள். දීවරයන් ගොවි ජනතාව සංවිධානය කරමු. அதாவது மீனவர்கள் தொழிலாளர் விவசாயிகளை அணிதிரட்டுங்கள். ඩිපෝ එකේ ස්ටේෂන් එකේ වෘත්තීය සමිතිය හදමු. அதாவது டிப்போலையா அல்லது ஸ்டேஷன்ல எங்களுடைய தொழிற்சங்கங்களை கட்டி எழுப்புவோம். විශේෂයෙන්ම යුද්ධයෙන් තමන්ගේ දරුවෝ අහිමි වෙච්ච අතුරුදහන් වෙච්ච අම්මලා තාත්තලා වෙනුවෙන් ඒවා ගසා කන ව්‍යාපෘති බවට පත් වෙන්න දෙන්නේ නැතුව ඒ අම්මලා තාත්තලාගේ ඇත්ත ප්‍රශ්න ගන්න අපි ඒක සංවිධානය කරමු. அதாவது யுத்தத்தால் காணாமலாக்கப்பட்ட இன்றைக்கு பரிதவித்துக் கொண்டிருக்கின்ற பெற்றோர்களிடம் அவர்களுடைய பிரச்சனைகளை ஏலம் போடுகின்ற அரசியலுக்கு பதிலாக அவருடைய உண்மையான பிரச்சனை என்னவென்று தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கான நிவாரணத்தை பெற்றுக் கொடுப்பதற்கான வேலைகளை செய்வோம். ඒ නිසා අපි දැන් පළවෙනි ජියර් එකේ ආවා. அதனால இது முதலாவது கியர்ல வந்தோம். நாங்கள் දැන් අපි සෙකන්ඩ් ජියර් එකට මාරු කරමු. இதனால இரண்டாவது கியருக்கு நாங்கள் போடுவோம். 29 වෙනකොට අපි ලංකාවම টপ ජියර් එකට ගමු. அதாவது 29ஆம் ஆண்டு ஆகின்ற போது இலங்கையிலேயே எல்லாவற்றையும் டாப் கியர்ல මේ වඩමාරච්චි ප්‍රදේශය මේ කාර්යාලයත් එක්ක ජනතාව සම්බන්ධ කරගෙන මේ ප්‍රදේශය ගොඩනගන සංවර්ධනයේ සමානත්වතාවේ මධ්‍යස්ථානයක් වේවා කියලා ප්‍රාර්ථනා කරමින් මම සමගන්නවා. ජය වේවා. அதாவது இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற இந்த பிரதேசத்தினுடைய அலுவலகத்தை பயன்படுத்தி எதிர்வரும் காலங்களில் இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கான ஒரு ஊடகமாக அதற்கு ஒரு மத்திய நிலையமாக பயன்படுத்துங்கள். அதற்காக உங்கள் அனைவருக்கும் கூடுதலான சக்தியும் பலமும் கிடைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி. உரையினை நிகழ்த்தி சென்றிருக்கின்ற எங்களுடைய போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் கௌரவ பிமல் ரத்நாயக் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள். உண்மையிலே போதையற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்கிய தேசிய மக்கள் சக்திக்கு மீண்டும் மறுபடியும் எங்களுடைய கரகோஷங்கள். போதையற்ற ஒரு சமூகத்தை உருவாக்கி எங்கள் சமூகத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள். அதே போல நன்றி கூறுகின்ற ஒரு கடப்பாடு எங்களிடம் இருக்கிறது. அந்த வகையிலே தேசிய மக்கள் சக்தி சார்பாக இன்றைய தினம் இந்த வடமராட்சி இந்த காரியாலய திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற சிறப்புக்குரிய எங்களுடைய போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமானங்கள் சேவைகள் அமைச்சர் கௌரவ பிமல் ரத்நாயக் அவர்களுக்கு அதற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இன்றைய தினம் எங்களுடைய இந்த தேசிய மக்கள் சக்தி சார்பாக எத்தனையோ வேலைப்பாடுகள் இருந்தாலும்
எங்களுடைய அமைச்சர் என்ற வகையிலே இன்றைய தினம் இங்கு வருகை தந்திருக்கின்றனர். எங்களோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்திலே உங்களுக்கு தெரியும், தேசிய மக்கள் சக்தி எழுச்சி வராத காலத்திலே இருந்து கூட ஒரு 10-12 பேரோடு ஆரம்பித்த ஒரு கட்சியிலே சிறப்பானது ஒரு சேவையை செய்தவர் எங்களுடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள். உண்மையிலே அவருக்கு உங்களுடைய கரகோஷங்கள். உண்மையிலே இன்றைக்கு வடமாகாணம் நிகழ்ந்திருக்கிறது என்றால் எங்களுடைய அமைச்சர் அவர்கள் தான், அதை யாரும் மறுத்துவிட முடியாது. எனவே அப்படியான ஒருவரை நாங்கள் இன்றைக்கு அவருக்கு நிறைய தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், எங்களுடைய கருணைநாதன் இளங்குமரன் அவர்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், அதே போல எங்களுடைய சிறப்புக்குரிய ஜெய சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்கள் கௌரவத்துக்குரியவர் அவர்களும் இங்கு வருகை தந்திருக்கிறார். அதே போல எங்களுடைய சிறப்புக்குரியவர்கள் வரிசையிலே ஓய்வு பெற்ற சிறப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர், அதைவிட வைத்தியராக இருந்தவர் ஸ்ரீ பவானந்தராஜா அவர்களுக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகள். அதே போல இன்றைய தினம் இங்கு வருகை தந்திருக்கிற மீனவர் சமூகம், அதே போல நலன் விரும்பிகள், அதே போல கட்சி ஆதரவாளர்கள், எங்களுடைய மதக்குழுக்களவர்கள், அதே போல ஊடகத்தார்கள் முதற்கணியை நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். நாங்கள் இந்த இடத்துக்கு வருகிறவாறு அழைத்த போது எந்தவித மறுப்புமின்றி எங்களோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஊடக நண்பர்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்த வகையிலே சிறப்பானதொரு எங்களுக்காக மக்கள் சேவைக்காக, எங்களுக்காக அல்ல மக்கள் சேவைக்காக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய பருத்தித்துறை சிறப்புக்குரிய பருத்தித்துறை போலீஸ் பொறுப்பதிகாரி, அதே போல போலீஸ் உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இங்கு கூடியிருக்கின்ற கட்சி ஆதரவாளர்கள் தொடர்ந்து உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் எங்களுடைய கட்சி அலுவலகத்தில் நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கலாம். உங்களுக்கான தீர்வுகள் எங்களால் எட்டப்படும் என்று கூறி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் என்று உங்கள் அல்வாய் நேசன். வணக்கம். வணக்கம். நான் பின்னணி பாடகன் முகேஷ். நம்ம புலோலியூர் ரமணன் அவர்களுடைய யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்க. சூப்பரான ப்ரோக்ராம்ஸ்லாம் அவர் போட்டுட்டு இருக்காரு. ஸோ ரசிகர்கள் நீங்கள் தொடர்ந்து பார்த்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.